Hare Krishna. Ellarukkum Hare Krishna. Hare Krishna. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Om Namo Bhagavate Vasudevaya. Narayanam Namaskritam Naram Chaivo Narotamam Devim Saraswati Vyasam Tato Jaye Udire Ashtaprayeshu Abhadreshu Nityam Bhagavata Sevaya Bhagavati Uttama Shloke Bhakti Bhavati Naistuki. Hare Krishna. First chapter, 13th verse. 21 chapter 20 or 21? 21. Hare Krishna. 1.13.21. Hare Krishna. Pitru Bhatri Sukrit Putra Ataste Vagatam Vayam Atma Chajaraya Grishtaha Parageham Upashashe. Hare Krishna. Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pitru Praptru Shukrut Putra Hataste Vikadam Vayam Atma Jaraya Krista Parageham Upashashe. Pitru Tandai Pratru Sahodharar Sukrut Putra Putrargal Ada அனைவரும் இறந்து விட்டனர். தே உங்களுடையது, விகதம் கழித்து விட்டீர்கள், வயம் வயதை, ஆத்மா உடல், ச மேலும், ஜராய முதுமையால் கிறிஸ்த பீடிக்கப்பட்டது, பரகேகம் வேறொருவரின் வீட்டில் உபாசசே நீங்கள் வாழ்கிறீர்கள். மொழிபெயர்ப்பு உங்களுடைய தந்தை, சகோதரர், நண்பர்கள் மற்றும் மகன்கள் ஆகிய அனைவரும் இறந்து விட்டனர். நீங்களும் வாழ்வின் பகுதியை கழித்து விட்டீர்கள். உங்களுடைய உடலும் முதுமை அடைந்து விட்டது. மேலும் வேறொருவரின் வீட்டில் நீங்கள் வாழ்ந்து வருகிறீர்கள். பொருளுரை. திருதராஷ்டிரர் இரக்கமற்ற காலத்தின் கோலத்தினால் ஏற்பட்டுள்ள அவரது ஆபத்தான நிலையை பற்றி ஞாபகமூட்டப்படுகிறார். மேலும் அவரது கடந்த கால அனுபவத்தை கொண்டு இனி தன் கதி என்ன என்பதை கண்டறியும் அளவிற்கு அவர் அதிக புத்தி உள்ளவராக இருந்திருக்க வேண்டும். இவரது தந்தையான விசித்திர வீரியர் இவரும் இவரது இளைய சகோதரர்களும் பிறக்கு முன்பே இறந்து விட்டார். பீஷ்ம தேவரின் அன்பாலும் அக்கறையாலும் தான் இவர்கள் நன்கு வளர்க்கப்பட்டனர். பிறகு இவரது சகோதரரான பாண்டுவும் இறந்து போனார். பிறகு குருச்சேத்திர போர்க்களத்தில் அவரது 100 மகன்களும் பேரங்களும் மரணம் அடைந்தனர். அவர்களுடன் அவரது நலனில் அக்கறை கொண்டிருந்த பீஷ்ம தேவர், துரோணாச்சாரியர், கர்ணன் மற்றும் பல அரசர்கள், நண்பர்கள் ஆகிய அனைவரும் கூட மரணம் அடைந்தனர். எனவே அவர் எல்லா ஆட்களையும் செல்வங்களையும் இழந்தவரானார். ஆனால் இப்பொழுதோ அவரால் பல்வேறு தொல்லைகளுக்கு உட்படுத்தப்பட்ட துஷ்ட மகாராஜனின் தயவில் அவர் வாழ்ந்து வந்தார். இத்தனை துரதிருஷ்டங்கள் ஏற்பட்ட பின்பும் வாழ்வை தொடர்ந்து நடத்தலாம் என்று அவர் எண்ணினார். ஒவ்வொருவரும் அவரவர் செயலாலும் பகவானின் கருணையாலும் தன்னை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்பதை விதுரர் திருதராஷ்டிரருக்கு சுட்டி காட்ட விரும்பினார். ஒருவர் தன் கடமையை விசுவாசத்துடன் நிறைவேற்றி அதன் பலனுக்காக பரம அதிகாரியை நம்பியிருக்க வேண்டும். பரம புருஷரால் பாதுகாக்கப்படாத ஒருவரை நண்பனோ, குழந்தையோ, தந்தையோ, சகோதரனோ, நாடோ அல்லது வேறொருவரோ காப்பாற்ற முடியாது. எனவே ஒருவர் பகவானின் பாதுகாப்பை தேடிக்கொள்ள வேண்டும். ஏனெனில் அத்தகைய பாதுகாப்பை தேடிக்கொள்வதற்காகவே மனித வாழ்வு உள்ளது. அவரது ஆபத்தான நிலையை பற்றி பின்வரும் வார்த்தைகளால் அவர் இன்னும் அதிகமாக எச்சரிக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்னன்னா அவர் அவரோட ஸ்தானத்தை சொல்றாரு. என்ன ஸ்தானத்தை சொல்றாரு? இப்ப நம்ம என்ன சொல்லுவோம், இப்ப நம்ம கூட பேசுவோம் இல்லையா? இப்போ ரொம்ப வயசானவங்க ஏதாவது ரொம்ப தலைய விட்டாங்கன்னா, அம்மா அவளுக்கு வளர்ந்துட்டாமா, அவ பாத்துப்பா அப்படின்னு நம்ம சொல்லிருக்கோம், ரைட்? பாட்டி அதெல்லாம் சொன்னாங்கன்னா. இப்போ அதே மாதிரி என்னன்னா, பசங்க வளர்ந்துட்டாங்கன்னு நம்ம சொல்ற மாதிரி வயசானவங்களும் கொஞ்சம் அவங்களே தெரிஞ்சுக்கணும், ரைட்? இப்போ நீங்க பாத்தீங்கன்னா ஒருத்தவங்க பெட்ல இருப்பாங்க, ஆனாலும் அந்த பெட்ல இருந்தாலும் அவங்க இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துட்டே இருப்பாங்க. அவங்களால மூவ் பண்ண முடியாது. ஏன்னா சோல் எப்பவுமே ஆக்டிவ் தான். உடம்பு முடியலனாலும் இப்போ பாத்தீங்கன்னா அது ஆத்மா அந்த உள்ள இருக்கிறது என்ன விரும்புதோ, அதாவது அந்த சட்டில் பாடி இருக்கு இல்லையா, அது என்ன சூட்ச்ம சரீரம்,
என்ன அதை ஆசைப்படுத்தோ அது வந்து அதை பண்ணிட்டே தான் இருக்கும். இப்போ இங்க பாத்தீங்கன்னா அதேதான் நடக்குது. நம்ம சூல சரீரம், சூலதான் கை, இதெல்லாம் சூல சரீரம் இல்லையா? இல்ல இல்ல, அது ஜடம். ஓகே, சூட்ச சரீரம். ஓகே, அப்ப ஸ்தூல சரீரம் வந்து உள்ள வந்து இந்த மாதிரி அந்த மனம், அகங்கார், புத்தி என்றதெல்லாம் வந்து சூட்ச்ம சரீரம். ஓகே, சோ அது வந்து விடாம புடிச்சிட்டு இருக்கு, ரைட்? சோ அதை பிடிக்கிறதால என்ன ஆகுது, அதோட ஆசைகள். இப்போ ஒரு சின்ன எக்ஸாம்பிள், நம்ம துருத்ராஷ்டிரா பாருங்க. பசங்க 100 பசங்க போயிட்டாங்கன்னு தான் நான் சொல்லிட்டு இருந்தேன். பட் ஆக்சுவலா பாத்தீங்கன்னா அவர் கூட பிறந்த 12 கூட போயிட்டாரு. அவரோட தந்தை ஸ்தானத்துல இருந்து பீஷ்மதேவ் போயிட்டாரு. பீஷ்மா பிராட்டமா இல்ல, துரோணாச்சாரியா இல்ல, சேனாதிபதியா இருந்த கர்ணரும் இல்ல, ஃப்ரெண்ட்ஸும் இல்ல, நிறைய ராஜாக்கள் இருந்துட்டாங்க. இப்போ நான் நேத்து உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்டேன். நான் உங்களுக்கு அழகான ஒரு அரண்மனை கொடுக்குறேன், தனியா நீங்க போய் இருக்கணும், எல்லாம் ப்ரொவைட் பண்ணுவோம், சாப்பாடு கீப்பாடு, ஆனா நீங்க ஒண்டிதான் இருக்கணும். ஆனா ஒண்டே என்ன ஓகே மாதாஜி நான் பண்ணுவேன் அப்படின்னு. இதுவே காலம் மொத்தம் அப்படி இருக்கணும், இல்ல உங்களுக்கு சமமே இல்லாத கொஞ்சம் பேரை நான் போடுறேன் அப்படின்னா உங்களுக்கு கோவம் தானே வரும். இப்ப ஆக்சுவலா பாத்தீங்கன்னா ஏன் ஓல்டேஜ் ஹோம் யாருக்குமே பிடிக்கல? ஹாலிடே தான் போவோம். இப்ப நம்ம எல்லாம் என்ன பண்றோம், மாதாஜி நம்ம எல்லாம் ஒரு ஹாலிடே போலாமா, ஒரு ஓல்டேஜ் ஹோம் ஒரு 2 days விசிட் பண்ணலாமான்னா எல்லாரும் ஓகே நீங்க கரெக்டா. அது என்ன ஒரு 2 நாள். ஆனா பர்மனண்டா அங்கேயே போய் தங்கணும்னா நமக்கு அவ்வளவு வேதனையா இருக்கு. அவங்களுக்கு கொண்டு இல்ல, எனக்கே பிடிக்காது அந்த கான்செப்ட். வந்து ஓல்டேஜ் ஹோம்னு போட்டு இருக்கிற பேரண்ட்ஸ் எல்லாம் எடுத்துட்டு போய் அங்க உட்கார வச்சுட்டு அது எதுக்கு அந்த மாதிரி பண்றாங்கன்றது இன்னி வரைக்கும் நம்மளுக்கு புரியாமலே இருக்கு. இப்போ வந்து அந்த மாதிரி ஆக்சுவலா துருதராஷ்டிராவை ஓல்டேஜ் ஹோம்ல நம்ம ரிஜிஸ்டர் போடல. அதுக்கு என்ன தெரியும், அப்பா இந்த மாதிரி நம்ம எவ்வளவோ மோசம் பண்ணிருக்கோம், ரைட்? நம்மளுக்கும் ஒரு அசிங்கம் இருக்கணும்ல அவங்களோட சாப்பாடை சாப்பிடுறதுக்கு. அதுவும் நினைச்சு பாருங்க, 5 வயசுலயே சத்திரியாவா இருக்கிற நம்ம துருவா வந்து அவ்வளவு ஃபீல் பண்ணாரு. நம்மளுக்கு கொஞ்சமாவது சூடு சொரணை இருந்தா நம்மளும் அதே மாதிரி தானே இருப்போம். அது இருக்கா அப்படின்றதுதான் இப்ப துருதராஷ்டிராவோட பேச்சு. ஏன்னா ஆல்ரெடி அவரோட சரீரம் வந்து ரொம்ப எஃபெக்ட் ஆயிடுச்சு, ஏன்னா வயசாயிடுச்சு, உங்களுக்கே தெரியும். அப்படி இருந்தும் அவர் அங்கேயே உட்கார்ந்துருக்காருன்னா நம்ம புரிஞ்சுக்க வேண்டிய ஒண்ணு. ஹரே கிருஷ்ணா. சோ எல்லாமே வந்து அதை பத்தி தான் இருக்கும். இவரோட உடம்பு அதெல்லாம் அவர் விதுரர் எக்ஸ்பிளைன் பண்ணுவாரு. 1.13.22 ஹரே கிருஷ்ணா. அந்த புரபாதிரோ மண்ட பிராப்ஞாஸ்தம் விஷீர்ஞாதந்தோ மந்தாக்னி அரகஹஸ்கப்தம் உத்வஹன். ஹரே கிருஷ்ணா. அந்த புரைவதிரோ மந்த பிரஜ்ஞாச்ச சாம்பிரதம் வசீர்ணோ தந்தோ மந்தாக்னி சாரக கபம் உத்வகன். அந்த அந்தக குருடர் புறா ஆரம்பத்திலிருந்தே ஏவ நிச்சயமாக பதிர காதும் சரியாக கேட்கவில்லை, மந்த பிரஜ்ஞாக ஞாபக சக்தியும் குறைந்து விட்டது, ச மேலும் சாம்பிரதாம் சமீப காலத்தில் விசீர்ண தளர்ந்து விட்ட தந்த பற்கள் மந்த அக்னி கல்லீரலின் வேகம் குறைந்து விட்டது, ச ராகக ஓசையுடன் கபம் இருமலால் அதிகமான சளியும் உத்வகன் வெளிவருகிறது. மொழிபெயர்ப்பு. பிறப்பிலிருந்தே நீங்கள் குருடர், சமீப காலத்திலிருந்து உங்களுக்கு காதும் சரியாக கேட்கவில்லை, உங்களுடைய ஞாபக சக்தி குறைந்து விட்டதுடன் புத்தியும் தடுமாறுகிறது, உங்களுடைய பற்கள் தளர்ந்து விட்டன, உங்களுடைய கல்லீரல் பாதிப்படைந்துள்ளது, மேலும் உங்களுக்கு இருமல் சளித்தொல்லையும் இருக்கிறது. பொருளுரை. திருதராஷ்டிரிடம் காணப்படும் முதுமைக்கான அறிகுறிகள் அனைத்தும் ஒவ்வொன்றாக சுட்டிக்காட்டப்பட்டது. மரணம் சமீபித்து விட்ட போதிலும் முட்டாள்தனமாக அவர் எதிர்காலத்தை பற்றி கவலைப்படாமல் இருப்பதும் அவருக்கு உணர்த்தப்பட்டது. திருதராஷ்டிரரின் உடலில் விதுரரால் சுட்டிக்காட்டப்பட்ட அறிகுறிகள் அபக்ஷய அல்லது மரணத்திற்கு முன் ஏற்படும் ஜட உடலின் சீரழிவு எனப்படுகிறது. உடல் பிறந்து வளர்ந்து சில காலம் இருந்து பிற உடல்களை உற்பத்தி செய்து படிப்படியாக தேய்ந்து பிறகு அற்றுப்போகிறது. ஆனால் தங்களுடைய சொத்து, குழந்தைகள், சமூகம் மற்றும் நாடு போன்றவை தங்களை காப்பாற்றும் என்ற எண்ணத்துடன் அழியக்கூடிய உடலை நிரந்தரமாக வைத்திருக்க விரும்புகின்றனர். முட்டாள்தனமான இத்தகைய எண்ணங்களை கொண்டுள்ள இவர்கள் நிலையற்ற செயல்களால் ஆழ்ந்து தற்காலிகமான இவ்வுடலை தாங்கள் இழந்துவிட வேண்டியிருக்கும் என்பதை முற்றிலும் மறந்து விடுகின்றனர். இவர்களுடைய நித்திய சொரூபத்தையும் முக்கிய கடமையையும் மறந்து நிலையற்ற செயல்களில் இவர்கள் சுறுசுறுப்பாக ஈடுபட்டுள்ளனர். விதுரரை போன்ற மகான்களும் முனிவர்களும்
உண்மை நிலையை உணரச் செய்வதற்காக இத்தகைய மூடர்களை அணுகுகின்றனர். ஆனால் இத்தகைய சாதுக்களும் மகான்களும் சுயநலத்திற்காக பிறரை அண்டி பிழைப்பவர்கள் என்றெண்ணி இம்மூடர்கள் சாதுக்களின் பேச்சை கேட்க மறுத்து விடுகின்றனர். எனினும் தங்களது புலன்களை திருப்திப்படுத்தக்கூடிய பெயரளவேயான சாதுக்களையும் பொய் துறவிகளையும் இவர்கள் வரவேற்கின்றனர். விதுரர் திருதராஷ்டிரரின் தீய உணர்வை திருப்திப்படுத்துவதற்காக வந்த ஒரு சாது அல்ல. வாழ்வின் உண்மையான நிலையையும் இத்தகைய பேராபத்துகளில் இருந்து எப்படி ஒருவன் தன்னை காப்பாற்றிக் கொள்ள முடியும் என்பதையும் அவர் சரியாக சுட்டிக்காட்டினார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரொம்ப கிளியரா படிச்சீங்க. நம்மளுக்கும் ரொம்ப தேங்க்யூ மாதாஜி. அவர் என்ன சொல்றாரு, அப்பா இந்த நிலைமையில நீ இருக்க, என்ன நிலைமையில நீ இருக்க, எல்லா வயதான எல்லா சிம்டம்ஸும் இருக்கு. கரெக்டா? என்னன்னா அது துர்தராஷ்டிரனுக்கு உனக்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து கண்ணு தெரியல, கண்ணு இறப்பு குறிகள். மாதாஜி எனக்கும் அதே நிலைமை. ஹரே கிருஷ்ணா, மியூட் போட்டுருங்க மாதாஜி. இறப்பின் அறிகுறிகள் எக்கச்சக்கம் இருக்கு. ஒண்ணு இல்ல ரெண்டு இல்ல, எக்கச்சக்க அறிகுறிகள் இருக்குன்றத நம்ம பார்த்துட்டோம். கரெக்டா? என்னெல்லாம் அந்த அறிகுறிகள்? விதுரா இருக்காரு, பாடி இந்த மாதிரி உடம்பு சப்போர்ட் பண்ணல, ரைட்? என்னன்னா அபக்ஷயா அப்படின்னா இப்ப வந்து கடைசி இறக்கும் சமயத்துல சில சிம்டம்ஸ் எல்லாம் காட்டுவோம் இல்லையா? கண்ணு தெரியாது, சரியா காது கேட்காது, அது பேரு அபக்ஷயா அப்படின்னு சொல்லுவோம், ரைட்? இப்போ நம்ம கூட நம்ம தமிழ்ல அடிக்கடி சொல்லுவோம், நீங்க கவனிச்சிருக்கீங்களா? இலையும் விளக்கு பிரகாசம் அப்படின்னு, ரைட்? அணையும் விளக்கு, சாரி, அணையறதுக்கு முன்னாடி ரொம்ப பிரகாசம். இது வந்து உயிருக்கு கூட நம்ம சொல்லுவோம், ரைட்? ஜஸ்ட் மனிதர் கொண்டு இல்லாம. சோ ஏன் இதை சொல்றேன்னா, அந்த மாதிரி அந்த பாடி வந்து அதோட லாஸ்ட் ஸ்டேஜ் போகுது, இதுக்கு ஸ்கோப்பே இல்லை, அப்படி டோட்டலா காலியாக போகுதுன்ட்டு தெரிஞ்ச உடனே என்ன ஆகுது, அந்த நிலைமையில வந்து ஆனாலும் அவர் வந்து அங்கேயே உட்காந்துருக்காரு. இதெல்லாம் எனக்கு பர்மனன்ட். உங்ககிட்ட அடிக்கடி நான் சொல்றேன், நம்ம இந்திரன் வந்து பனிஷ்மெண்ட்டுக்கு எல்லாம் பனிஷ்மெண்ட்னா நம்ம பூலோகம் தாங்க வருவாங்க. அனுப்பிச்சு வச்சாங்களா, என்னவா பண்ணியா? அப்புறம் அவருக்கு வந்து கூப்பிடுறாரு பிரம்மா, அப்பா வாப்பா, உன்னோட பனிஷ்மெண்ட் தெரியும், ரைட்ஸ். ஐயோ எனக்கு பன்னிக்குட்டிங்க பசங்க இருக்காங்க, அழகான பன்னிக்குட்டி பசங்க, நிறைய பன்னி மனைவிகள் இருக்கு, அப்படி இப்படின்னு அவரை போட்டாலாம். இப்போ எல்லாரும் சண்டை போடாதீங்க, இந்திரக்கே நிறைய பன்னி பொண்டாட்டிங்க இருக்கே, நான் வச்சுக்க கூடாதா, நீங்க இருக்க கூடாது, நம்ம எல்லாம் மனிதர்கள், நம்ம பன்னிகள் இல்லை, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. சோ ஏன் சொல்ல வரேன்னா, இந்த மாதிரி நம்ம மனசெல்லாம் எப்படி அலைப்பாயுதா, அதே மாதிரி இதுதான் பர்மனன்ட், இதுதான் இது அப்படின்ற நினைப்பு. சோ அதெல்லாம் இல்லாம நம்ம வந்து இப்படி நெஞ்சு இருக்கணும்ன்றத நம்ம புரிஞ்சுக்கலாம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சோ இதுதான் விஷயம். அண்ட் இது வந்து நம்ம வந்து நம்ம தான் ஏதோ ப்ரொடெக்ட் பண்றோம். நிறைய பேர் இப்ப பாத்தீங்கன்னா பரத் மகாராஜ் கூட அதாச்சு, அவர் உலகத்தையே காக்க வேண்டியது அவரோட கடமை. ஆனா அந்த கடமையை அவர் நல்லா ஹேண்ட் ஓவர் பண்ணிட்டு எந்த செயல்பாடும் இல்லாம எந்த இதுவும் அட்டாச்மெண்ட்டும் இல்லாம வந்தாரு. சன்னியாசியா இருந்துட்டு, சன்னியாசியானா என்ன, எதுலயுமே இன்வால்வ்மெண்ட் இருக்கக்கூடாது. அப்படி இருந்து அவர் என்ன நினைச்சாரு, ஐயோ சன்னியாசியா இருக்கேன், நான் எல்லாத்தையும் இருந்தேன்னு சொல்லிட்டு. ஆனா அவரோட பாவம் என்ன, பாவ பக்தர் ஸ்டேஜ்ல இருந்தாலும் அவருக்கு வந்து அந்த மான் ஞாபகம் வந்துச்சு, ரைட்? சோ அவர் வந்து மானையே நினைச்சிட்டு இருக்காரு. என்னன்னா நான் தான் காப்பாற்றணும், ஆண்டவன் இதை என்கிட்ட அமைச்சு வச்சாரு, அப்பனா மான் உண்டியா காப்பாற்றணும். நம்ம யானை குதிரை இதுக்கு அர்த்தம் நம்ம யாரையுமே காப்பாற்றக்கூடாதுன்னு சொல்ல வரல. பட் சன்னியாசியா இருந்தா அப்போ எல்லாத்தையும் விடுறச்சே, ஏதாவது ஒண்ணு மேல அட்டாச் பண்ணா இருக்கிற அழகான குழந்தைங்களெல்லாம் விட்டுட்டு வந்து ஒரு மான் குட்டியோட அட்டாச் ஆயிட்டாரு. அந்த மாதிரி நம்ம எல்லாருமே எல்லா சுத்தி இருக்கிறவங்களோட அட்டாச்மெண்ட் விடுறதாவே இல்லைன்றதுதான் இங்க வந்து நல்லா விதுரர் அப்ரோச் என்ன இருக்குன்னா, என்னடா விதுரர் இவ்வளவு ரூடா பேசுறாருன்னு. அவர் அப்படி பேசினா ஒழிய அவர் துர்தராஷ்டிராக்கு தெளிவு வராதுன்னு வந்து பக்தி பாதையில எடுத்துட்டு போயிட்டு நம்ம பார்த்தோம் இல்லையா? ஆசிரம் 4 இருக்கும். அது என்ன 4 ஆசிரம் சொல்லுங்க? ஆசிரம் 4. ஆசிரம் வந்து ஃபர்ஸ்ட் வந்து குழந்தை பருவம், கல்வி. அதுக்கப்புறம் இல்ல மாதாஜி, அது இல்ல. கரெக்ட், குழந்தை பருவம். அது எத்தனை வருஷம்? கரெக்டா சொல்லி தமிழ்ல சொல்லுங்க. அது ஒரு 10-12 வருஷத்துக்கு குருகுலத்துல இருப்பாங்க, 15 வருஷம் கூட இருக்கலாம். அதுக்கப்புறம் அவங்க படிச்சுட்டு கல்யாணம் பண்ணிட்டு போறாங்க, அது வந்து குடும்பஸ்தானம். அதுக்கப்புறம் அவங்க கிஷோர பருவம்னு ஒண்ணு இருக்கே, அது நடுவுல 4 கிரகஸ்தருக்கு முன்னாடி கிஷோர பருவம். இல்ல மாதாஜி, அதை சப்டிவைட் பண்ணாதீங்க, அவங்க கரெக்டா சொல்றாங்க. அதாவது ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மச்சாரியா, அதுதான் அவங்க குழந்தை சொல்றாங்க. ஃபர்ஸ்ட் வந்து பிரம்மச்சாரியம், செகண்ட் முதல் 25 வருடம், அடுத்து 25 வந்து கிரகஸ்தா, அடுத்து 25 கிரகஸ்தம், 50 to 75 வனப்பிரஸ்தம், 75க்கு மேல துறவரம், அடுத்தது சந்நியாசம். கடைசி சந்நியாசம். சோ வானப்பிரஸ்தா, வனப்பிரஸ்தம், சன்னியாசி, இதுதான் 4, ரைட்?
பிரம்மச்சாரி, பிரம்மச்சரியம், பிரம்மச்சரியம், வனப்பிரஸ்தம், சன்னியாசம். மாதாஜி இல்ல கிரகஸ்தம், பிரம்மச்சரியத்துல வராங்க வீட்டுக்கு. பிரம்மச்சரியம், கிரகஸ்தன், அப்புறம் துறவு. 25 மாதாஜி 25 வயசு வரைக்கும் பிரம்மச்சரியம், 25 to 50 வந்து கிரகஸ்தம், 50 to 75 வந்து வனப்பிரஸ்தம், 75க்கு மேல சன்னியாசம். இப்ப நான்லாம் சன்னியாசத்துல இருக்கேன் மாதாஜி. கரெக்ட். இவன்ட்டு மாதாஜி நாங்கெல்லாம் இருக்கோம். நாங்கெல்லாம் சன்னியாசி ஸ்டேஜ் தான் மாதாஜி. வனப்பிரஸ்த மாதாஜி மாதாஜி என்னையும் சேர்த்துக்கோங்க. சன்னியாசினா நீங்க யார்கிட்டயும் பேச்சு கூட இருக்க கூடாது. விரும்புறோம் மாதாஜி, நிஜமாவே அப்படிதான் இருக்கு தாமரை இலை தண்ணீர் போல இருக்கும் மாதாஜி. இந்த சன்னியாச வாழ்க்கையில மாதாஜி ஒண்ணு சொல்லிக்கிறேன், இந்த சன்னியாச வாழ்க்கையில எங்களுக்கு கிடைத்த பெரிய அற்புதமான ஒரு சான்ஸ், ஒரு பிரசாதம் என்னன்னா, நீங்க மாதாஜி பாகவதம், பகவத்கீதை, சத்சங்கம் இது இல்லைன்னா நிஜமாவே நீங்க சொன்னீங்கல்ல திருதராஷ்டிரனுக்குரிய அத்தனை நான் ஒரு ஹெல்ப் கேட்டேன். எங்களுக்கு இருக்கு. நான் என்ன கேட்டேன், நான் என்ன சொன்னேன், நான் டிக்னிட்டி ஃபவுண்டேஷன் 60 வயசு மேல இருக்கிறவங்களை அட்ரஸ் பண்ணோம், எனக்கு டாபிக் கொடுங்க. யாராவது எனக்கு மெசேஜ் அனுப்பிச்சீங்களா இல்ல என்கிட்ட திங்க் பண்ணீங்களா? அத பத்தி என்ன மாதிரி டாபிக் வேணும், என்ன மாதிரின்னு சொல்லுங்க மாதாஜி. எனக்கே தெரியலையே, நீங்க தான் சொல்லணும். 60 வயசுக்கு ஃபர்ஸ்ட் இருக்கிறவங்களுக்கு என்ன டாபிக் கொடுத்தா இன்ட்ரெஸ்டிங்கா நான் பேச முடியும். ஓல்டேஜ் ஹோமே வச்சுக்கலாம். அதுல மெரிட்ஸ் இருக்கு. ஓல்டேஜ் ஹோம் நான் மேனேஜ்மென்ட் டாபிக் கேட்கல, ஸ்பிரிச்சுவல் டாபிக் எப்படி கொண்டு வரது மாதாஜி? எங்களுக்கு என்ன வேணும், பாகவதம், பகவத்கீதை இத கேட்டுட்டே இருந்தா எங்களுக்கு சந்தோஷமா இருக்கு. இதுதான் மாதாஜி எங்களுக்கு தேவையா இருக்கு. வேற எதுவுமே பிடிக்கல. இது வந்து ஓல்டேஜ்ல பண்ணக்கூடாது. இது 2 வயசுல இருந்தே நமக்கு அந்த தாட் வரணும். ஆனா என்ன ஆகுது, நம்மளுக்கு எல்லாருமே சொல்றேன், நம்ம வந்து சின்ன வயசுல இருந்து நம்ம யாருக்குமே வந்து வேதங்கள் சொல்லி கொடுக்கலாம். யாருமே, அதாவது வீட்டுல கதை சொல்லிருக்கலாம், பட் வேதங்கள் சொல்லி கொடுக்கலாம். கரெக்ட். சொன்னா கேட்கறதுக்கு ஆள் இல்ல. கரெக்ட், அதுவும் கரெக்ட். சொல்றதுக்கு அவங்களுக்கே தெரியாது. சோ என்ன ஆகுது விஷயம்னா, நம்மளுக்கு டீச்சர்ஸ்க்கும் தெரியாது, ஸ்கூல்லயும் சொல்லி கொடுக்கல. அதனால நம்ம வந்து நிறைய தடவை வந்து நம்ம லைஃப்ல வந்து தனிமையா ஃபீல் பண்ணி உண்மையா சொல்லுங்க, எல்லாருமே இல்லன்னு சொல்ல முடியாது. இப்ப காலையில இருந்து எல்லாரோடய பேசிக்கிட்டே இருக்கோம் நாங்க. அது சொல்ல மாதாஜி, நான் சொல்றது வந்து 50 வயசே சொல்ல, நான் வந்து 10 வயசுல கூட தனிமையா ஃபீல் பண்ணிருக்கோம். ஒரு தடவையாவது லைஃப்ல தனிமையாவே நான் ஃபீல் பண்ணலன்னு யாராவது ஒருத்தர் சொல்லுங்க. நம்ம மனசு பண்ணிருக்கோம் மாதாஜி, பண்ணிருக்கோம் நம்ம. சோ என்னன்னா, எதுக்குன்னா இப்ப வந்து என்ன டிஃபரன்ஸ், நீங்க சொல்ற சத்சங்க பியூர் டிவோட்டிஸ் பியூர் டிவோட்டிஸ் இல்ல, அட்லீஸ்ட் டிவோட்டிஸ் ஆக ட்ரை பண்ணிட்டு இருக்கோம். ஆனா என்னன்னா, நம்ம மனசுக்குள்ள யாரு நிறைஞ்சிருக்காரு, கிருஷ்ணர் இருக்காருன்றத நம்ம புரிஞ்சுக்கிறோம். ஆனா இதுக்கு முன்னாடி கூட கிருஷ்ணர் இருந்தாரு, ஆனா நம்ம தெரிஞ்சுக்கல. இப்போ கரெக்ட், நம்ம ஹோட்டல்ல வந்து போறோம், இதுக்கு வந்த பிறகுதான் அந்த கிருஷ்ணர் உணர்வு நிறைய வருது. அதுக்கு முந்தி எல்லா சாமியும் கும்பிடுவோம், எல்லாத்தையும் பண்ணுவோம், ஒரு பர்டிகுலரா ஒரு இது கிடையாது. இப்பதான் அந்த மாதிரி எண்ணம். அது ஒண்ணு இல்ல மாதாஜி, இப்ப ஹோட்டல் போறோம், இல்ல சினிமா தியேட்டரே எடுத்துக்கோங்க. ஒரு எவ்வளவு மேடம் மாதாஜி சினிமா தியேட்டர் 500 பேர் இருப்பாங்களா, 300 பேர் இருப்பாங்களா? ரஃபா 40 பேர் கூட இருக்காங்க. 40 பேர் இருக்கிற சினிமா தியேட்டர்லாம் இருக்கு. இல்ல பெரிய தியேட்டர் சொல்லுங்களேன். ஒரு 500 பேர் பத்துவாங்களா? ஓகே, ஒரு 500 பேர் இருக்கிற சினிமா தியேட்டர்ல கூட நம்ம போனோம்னு வச்சுக்கோங்க, நம்ம தனியா ஃபீல் பண்றோம். ஏன்னா நம்மளுக்குன்னு கூட யாராவது இருக்கணும். கரெக்ட். நம்மளுக்குன்னு கூடயே இருக்கிற பரமாத்மாவை நம்ம ரெக்கக்னைஸ் பண்ணாதாலதான் நமக்கு இந்த ஃபீலிங். இன்னைக்கு வந்து அந்த ஃபீலிங் அவ்வளவு இல்ல மாதாஜி. நான் சந்தோஷமா இருக்கேன்ற ரீசன் என்னன்னா, நம்ம மனசுக்குள்ள இருக்கிற கிருஷ்ணரை நமக்கு தெரியாது, நம்ம ஒத்துக்க மாட்டோம், ஆனா அவரை உணர்ந்து இருக்கும். சோ எப்பமாவது தனியா இருந்த ஃபீலிங் என்னன்னா, நம்மளுக்கு வந்து பெருசா ஒன்னும் பாதிக்காது மாதாஜி. இது 100% உண்மை மாதாஜி. ஆமா, 100%. இப்ப நான் அதை உணர்றேன் மாதாஜி, நான் இதை ரொம்ப உணர்றேன். ஏன்னா நானே வந்து நிறைய ஃபீல் பண்றேன். ஏன்னா முன்ன வந்து என்னன்னா, ஐயோ நான் தனியா இருக்கனே, என்ன திட்டாங்களே, அதாவது நம்ம ரியாக்ஷன் வெளியில வந்து எப்படி இருக்குன்றத பத்தி நான் பேசுறேன். உள்ள வந்து ரொம்ப ரொம்ப வந்து கஷ்டப்படுற ஒரு சிச்சுவேஷனே வரல, ரொம்ப அசட்டா வந்து இருக்கும். இப்போ எப்படின்னா, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்போ வந்து ஒரு சின்ன கதை, கிருஷ்ண ஜென்மாஷ்டமி அப்போ வந்து நான் யூசுவலா எல்லாருமே சொந்தக்காரங்க எல்லாரும் உங்களுக்கு தெரியும் எப்படி பண்ணுவோம்.
ரொம்ப கொண்டாடுவோம் நம்ம கிருஷ்ண ஜெயந்தி சின்னப்பத்துல இருந்தே. எப்படின்னா சின்ன குழந்தையா இருக்கச்சே நாங்க எல்லாம் ராதா மாதிரி எல்லாம் அலங்காரம் பண்ணிக்கிட்டு கிருஷ்ணர் மாதிரி அலங்காரம் பண்ணிக்கிட்டு இருப்போம். இல்லைன்னா சின்ன பசங்க எல்லாம் அலங்காரம் பண்ணி வச்சுட்டு அப்படி அம்மா வந்து ஆஸ் யூசுவல் உங்களுக்கு தெரியும் இல்லையா, சாப்பாடெல்லாம் பண்ணி வைப்பாங்க. ஆனா ஒருத்தரும் அந்த சாப்பாடு சாப்பிட மாட்டோம். ஏன்னா பிரசாதம் உங்களுக்கு அப்போ தெரியும். இப்போனா சாப்பாடு கூட பிரசாதமா வைக்கிறோம், வந்து பலகாரங்கள் ஒண்டிதான் பிரசாதமா வைக்கும். ஏன் ஃபுல்லா காலையில இருந்து முன்னாடி நாள்ல இருந்து அவ்வளவு பலகாரங்கள் சாப்பிட்டு வயிறு நிறைஞ்சு இருந்துச்சு, சாப்பிடவே முடியல, கொஞ்சம் கூட சாப்பிட முடியல. ஆனா என்ன ஆச்சு, சாப்பிட முடியாத டைம்ல கூட அம்மா வந்து சாப்பாடு வைப்பாங்க, அதை அப்படியே கேரி ஃபார்வர்ட், இல்லைன்னா அது யாருக்காவது கொடுத்துருவோம். அப்படி ஒரு கிருஷ்ண ஜெயந்திக்கும் அவ்வளவு ஒரு பலகாரங்கள் கிருஷ்ணருக்கு வைக்கிறோம். ரைட்டா? இப்போ அதுக்கப்புறம் என்ன ஆச்சுன்னா, இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு கொஞ்ச நாள் முன்னாடி என்னோட கணவரோட தந்தை இறந்துட்டார். சோ என்ன ஆச்சுன்னா, அவங்க வந்து கிருஷ்ண ஜெயந்தி அவங்களால கொண்டாட முடியவும் முடியல. சோ அது ஓகே, அந்த சில சடங்குகள் எல்லாம் இருந்துட்டு இருந்துச்சு அங்க, அதனால கிருஷ்ண ஜெயந்தி அவங்க கொண்டாடல. ஆனா என்ன இப்போ பாத்தீங்கன்னா எல்லாருமே ஒரு கம்யூனிட்டி, அந்த பழைய காலத்துல இருந்து அவ்வளவு சீரியஸா நம்ம ஃபாலோ பண்றது. ஆனா ஃபாலோ பண்றது இல்லைன்னாலும் இப்போ என்ன ஃபாலோ பண்றோம், ஆண்டவன் விஷயம் எல்லாம் பர்ஃபெக்டா பண்ணுவோம். அதாவது ஆண்டவனை பார்க்க கூடாது, பார்க்க மாட்டோம், தீபம் விளக்க கூடாது, சில ரூல் இருக்கோ இல்லையோ ஃபாலோ பண்ணிருக்கோம். கரெக்டா? ஃபாஸ்டிங் இருக்க மாட்டாங்க, ஜபம் சொல்லக்கூடாது, எதுவுமே பண்ணக்கூடாது. சரி, சோ அங்க வந்து பண்றச்சே ஜபம் இங்கெல்லாம் பண்ணக்கூடாது, வெளியில போ முன்னெல்லாம் அப்படி சொல்லிட்டாங்களே. எனக்கு இப்போ எல்லாம் பாத்தீங்கன்னா வெக்கமே இல்ல, கிருஷ்ணா கம் வெளில போய் பண்ணலாம் அப்படின்னு போயிட்டு டெரஸ்ல பண்றோம். அங்க எக்கச்சக்க சப்பல். அப்ப டக்குன்னு வந்து நாமனிஷ்டதாஸ் சொன்னாரு, இன்னொரு குருவும் சொன்னாரு, நீங்க பாத்ரூம்ல கூட பண்ணலான்னு. கிருஷ்ணா உன் நிலைமையோ என் நிலைமையோ இதாவா, இங்கே பண்ணலாம். என்னன்னா லைட்டா வந்து நம்ம வந்து முன்னெல்லாம் தனியா இருக்கோன்ற அப்பதான் எனக்கு புரிஞ்சுச்சு. ஒருத்தர் ஒரு வார்த்தை சொல்றாங்கன்றதை விட ஐயோ நான் தனியா வாங்குறமே திட்டுன்ற ஃபீலிங் தான். இப்போ நம்மளோட சேர்ந்து கிருஷ்ணரும் அதாவது டோஸ் வாங்குறாருன்னு இல்ல, ஏதோ கொஞ்சம் கம்பெனி இருக்காரு அப்படின்ற ஒரு சாட்டிஸ்பாக்சன் நம்மளுக்கு இருக்கு. ரைட்? நான் ஏன் உங்களுக்கு சொல்றேன்னா, இப்போ அதேதான் சிச்சுவேஷன், எதுவுமே மாறுது. ரைட்? அதே சிச்சுவேஷன் தான் ஒன்னொன்னும் நடக்குது. ஆனா நம்மளுக்கு வந்து ஒரே, அதாவது கோவம் வரத்துக்கும் துக்கம் வரத்துக்கும் சிரிப்பு தான் வரும். அதை விட என்ன சொல்றாங்கன்னா, பூஜை ரூமுக்கு போக கூடாது, பூஜை ரூம் திறக்கவே கூடாது, முக்கியமா உன்னதான் சொல்றேன்னு எனக்கு ஒரு வார்னிங் கொடுத்தாங்க. சரி நான் திறக்கல அப்படின்னு சொல்லிட்டு மொபைல்ல எப்படி இருந்தாலும் கிருஷ்ணர் இருக்காரு. காலையில வந்து எனக்கு என்ன பழக்கம்னா, பால், அதாவது ஜபம் பண்ணிட்டு இருப்பேன், பட் கரெக்டா 5:15 என்ன ஆனாலும் பால் காசி சாமிக்கு வச்சுப்பேன் ஒரு கிளாஸ். ஓகே, இது வந்து அம்மா கூட பண்ண பிராக்டிஸ். சின்ன பிள்ளைல இருந்து அந்த பிராக்டிஸ் அம்மா பண்ணிட்டு இருந்தாங்க, இப்ப நான் பண்ணிட்டு இருக்கேன். சோ பண்ணிட்டு அதுக்கப்புறம் தான் குடிக்க பிராக்டிஸ் ஆகுது. சோ நான் என்ன நினைச்சேன்னா, சரி மொபைல்ல வைக்கலாம், இல்ல பண்ணக்கூடாது, எனக்கு ஒரு கிளாஸ் வேணும். அது யாருக்கு சொல்லு, எனக்கு ஃபர்ஸ்ட் காலையில ஒரு கிளாஸ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸ் எடுத்து போய் ரூம்ல திருட்டுதனமா ஒரு மூலையில வச்சுட்டு அப்புறமா அந்த கிளாஸை நானே குடிச்சிட்டேன். அது வேற விஷயம். சரியா? சோ அப்போ வந்து தண்ணி ஊத்தணும். எனக்கு வந்து எப்பவுமே பால்ல வந்து தண்ணி ஊத்துற பழக்கம் இல்லை. சோ டீ பண்றச்சே அது யார் வேணா பண்ணிப்பாங்க, பட் பாலா குடிக்கிறச்சே அப்படியேதான் குடிப்பேன். சோ தண்ணி ஊத்தணும். யூஸ்வலா வந்து ஒரே டென்ஷன் ஆயிடும், ஐயோ இப்படி பண்றாங்களே, என்னடா எப்படி பண்றது. இந்த தடவை வந்து பொறுமையா, எனக்கு ஒரு கிளாஸ் நான் எடுத்துக்கிறேன், நீங்க எவ்வளவு வேணா தண்ணி, இல்ல அப்படியே ஊத்தணும், அப்பதான் பரவாயில்ல, நான் ஒரு கிளாஸ் எடுத்துக்கிறேன், அதுக்கப்புறம் நீங்க தண்ணி ஊத்திக்கோங்க, எவ்வளவு வேணா கலக்குவோங்க அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துட்டு வந்துட்டேன். இன்னொரு காமெடி என்னன்னா, அந்த இது இருக்கு சாமி பூஜை ரூம், அந்த சைடே போக கூடாது, நான் போவே இல்லை அப்படின்னு நீ பூட்டியே வச்சுட்டாங்க. அந்த டைம் நான் கரெக்டா கிராஸ், ரொம்ப தூரத்துல இருக்கும், அதாவது அந்த சைடு நான் இந்த சைடு போறச்சே என்ன ஆகுதுன்னா, கிராஸ் பண்றச்சேதான் தோணும், பூஜை ரூம் திறக்காட்டாலும் பரவாயில்ல, அப்படி சிறந்து கொஞ்சம் ஓட்ட இருந்தாலாவது கண்ணுல தெரியுமே அப்படின்னு. பட் ரொம்ப வேணானா விட்டுறதா, ஒன்னும் பண்றது இல்ல. கரெக்டா வந்து என்னன்னா, அங்க சபையில எல்லாரும் இருக்கிறச்சே ஒரு சின்ன குழந்தை வந்து அந்த சேர் தவறி அப்படியே விழுந்து அந்த பூஜை ரூம் திறந்துச்சு. அந்த பூஜை ரூம் திறக்கச்சு எல்லாரும் என்ன பார்த்து முறைக்கிறாங்க. நான் என்ன பண்ண, எல்லாம் என்ன இப்படி பண்ண, நான் என்ன பண்ணுவேன், பூஜை ரூம் அங்க இருக்கு, இல்ல நீ ஏதோ சொல்லிதான் அந்த பூஜை ரூம் திறந்துச்சு, எனக்கு அவ்வளவு பவர் இருக்கா, நான் அப்படி பார்த்து கிருஷ்ணா இந்த பூஜை ரூமை தரேன்னு சொல்லிட்டு சொல்ற லெவலுக்கு நான் அவ்வளவு பெருசும் இல்ல, அந்த மாதிரி எல்லாம் நான் இருந்தேன்னா எனக்கு என்ன நினைப்பு இருக்கும் அப்படின்னு கிண்டல் அடிச்சுட்டு இருந்தேன். நான் ஏன் இதை சொன்னேன்னா, இது வந்து முன்னாடி எல்லாம் எனக்கு ரொம்ப பாதிக்கும். ஐயோ இங்க இப்படி சொல்றாங்களே, நம்ம தப்பு பண்ணோமா, நான் என்ன பண்ண, நான் ஒண்ணுமே பண்ணலையே அப்படின்னு வெளியில ரியாக்ட் ஆகலாம், உள்ள ரொம்ப வருத்தம் இருக்கும். ரைட்டா? அவ்வளவு வருத்தம் இருக்கும். ஆனா என்னன்னா, இப்ப வந்து என்னன்னா, ஆக்சுவலா சொர்ணையே இல்லைன்னு சொல்லணுமா, இல்ல ஒரு கலாட் ஆயிடுச்சான்னு தெரியல, என்ன அஃபெக்டே பண்ணல. நான் என்ன சொல்றேன்னா, கோபம்ன்றது எக்ஸ்பிரஷன். இப்ப பாருங்க தனேஸ்வரி மேம், நான் சொல்றேன் ரியாக்ட் பண்ணக்கூடாது. ரியாக்ட் பண்ணட்டா கூட உள்ள நம்மள பாதிக்கும். ரைட்? உள்ள நம்மளுக்கு ஒரு அன்ஈஸி இருக்கும், கஷ்டம். இந்த தடவை எனக்கு வந்து நான் ஃபர்ஸ்ட் டைம் என்ன நோட்டீஸ் பண்ணேன்னா, உள்ளே எனக்கு அந்த கஷ்டம் இல்லை. அதுதான் நான் வந்து என்ன சொல்ல வரேன்னா, அந்த மன வருத்தம் வெளியில காட்டாம இருக்கிறது ஒரு விஷயம், அதுதான் இவ்வளவு வருஷம் பண்ணிக்கணும். ஆனா உள்ள வருத்தம் இருந்துச்சு, இந்த தடவை வருத்தமே இல்லை. ரைட்டா? அப்போ கரெக்டா கிருஷ்ண ஜெயந்தி அப்போ நான் சாப்பிடல.
சரி ஓகே, இப்ப நம்ம எல்லாம் ஒரு ப்ராசஸ்னா வீட்டுக்குள்ளேயே கொண்டு வர மாட்டோம், வெளியில தான் சாப்பாடு வெளியிலேயே ஆள் வச்சு பண்ணணும். இங்க வந்து என்னன்னா யார் வந்தாலும் காஃபி குடுக்குறாங்க, டீ குடுக்குறாங்க, சப்ளை பண்றாங்க, சாப்பாடு குடுக்குறாங்க. எனக்கு கல்யாண வீடா இல்ல இது என்ன வீடுன்னே தெரியாம அந்த லெவலுக்கு அவங்க ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க. அதாவது பழைய ப்ராசஸ் எல்லாம் விட்டுட்டு இப்போ யாருமா ஃபாலோ பண்றாங்கன்னு. அப்பதான் நினைச்சேன் எல்லாத்தையும் விடுறாங்களே, இந்த ப்ராசஸையும் விட்டுறலாம் இல்லையா, ஏதோ கோயில் சாமி திறந்திருந்தா திறக்கட்டுமே அப்படின்னு. சோ ஒரு சின்ன எக்ஸாம்பிள் சொல்றேன். ராத்திர விதி நம்ம ஃபாலோ பண்ணணும், பட் எதுவுமே ஃபாலோ பண்ணாத. சோ அப்போ வந்து ஒரு அந்த மாதிரி நான் சின்ன சின்ன காமெடி நான் சொல்லிட்டு இருக்கேன் இங்க நடந்தது. சோ அன்னைக்கு வந்து நான் வந்து யூஸ்வலா வந்து சாப்பிட்டேன்னா நான் சாப்பிடலையான்னு கண்டுக்கவே மாட்டேன், சாப்பாடு இல்லைனாலும் கண்டுக்க மாட்டேன். அன்னைக்கு தான் ஏன் நீ சாப்பிடல, நீ ஏன் சாப்பிடல அப்படின்னா, நானே அதெல்லாம் இல்லை, நான் சாப்பிட எனக்கு அவ்வளவு எனக்கு வந்து சாப்பிடணும்னு தோணல. ஓ நீ ஃபாஸ்டிங்கா அப்படின்னு. எங்க அப்புறம் வந்து ஆமா ஃபாஸ்டிங் இருப்பா ஏகாதசி, இன்னைக்கு ஏகாதசி இல்லையா, இல்ல நான் ஃபாஸ்டிங் எல்லாம் இல்ல, பட் சாப்பிடணும்னு தோணல, நிஜமாவே தோணல. என்னன்னா எனக்கு எப்படின்னா இப்படி ஒரு பலகாரங்கள் நம்ம பண்ணிட்டு கிருஷ்ணருக்கு வச்சுட்டு நம்ம அப்கோர்ஸ் மத்தியானம் சாப்பிட மாட்டோம் பலகாரம், சாயங்காலம் தான் சாப்பிடுவோம், பட் கிருஷ்ணருக்கு மத்தியானத்துல இருந்தே வைக்க ஆரம்பிச்சிடுவோம். அப்படி நம்ம வந்து பண்ணிட்டு இருந்தோம். இன்னைக்கு வந்து என்னன்னா கிருஷ்ணருக்கு உண்டி கட்டு, உனக்கு சாப்பாடு இல்ல, உனக்கு பிரசாதம் இல்ல, நீ டயட்ல இல்ல, உன் பர்த்டே ஆனாலும் எனக்கு கேர் இல்ல, நீ பட்னி இருக்கணும். ஆனா நான் வந்து சாப்பிடுவேன். எப்படி, நான் வெளியில இருந்து சாப்பிடுவேன், நான் ஹோட்டல்ல இருந்து ஆர்டர் பண்ணி சாப்பிடுவேன். இது என்ன நியாயம்? அவர் கட் பண்ணா நம்மளும் கட் பண்ணணும், ரைட்? எனக்கு என்ன தோணுச்சுன்னா எதுவுமே ஃபாலோ பண்ணல. அப்ப வந்து இப்போ எப்பவுமே கிருஷ்ணருக்கு பண்ற அந்த பலகாரங்கள் இப்ப பண்ணல, ஆனா நம்ம ஒண்டி எதுக்கு சாப்பிடணும்? அதனால இப்ப எப்படின்னா சாப்பிடறதுக்கு வந்து மனசே வரல. சரி நீ பெருசா ஃபாஸ்டிங்கும் இல்லை, அந்த ஏகாதசி அன்னைக்கு ஏகாதசியும் இல்லை. சோ யூஸ்வலா ஜென்மாஸ்டிக் பிராக்டிஸ் பண்ற பழக்கமும் இல்லை. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு நான் விட்டுட்டேன். ஓகே, ஆனா எல்லாரும் போய் சாப்பிடு, முதல்ல நீ சாப்பிடுற. சரி, ஆனா எனக்கு தோணல, நான் ஃபாஸ்டிங் இல்லை, எனக்கு ஒருவேளை பசிச்சு எனக்கு சாப்பிடணும்னு இருந்தா நான் கண்டிப்பா சாப்பிடுவேன், இல்லைன்னா நான் சாப்பிடாம இருக்க போறது இல்லை, நான் சாப்பிட்டுதான் போறேன். பட் அப்புறம் அங்க இருக்கிறவங்க பெரியவங்க எல்லாம் எனக்கு கூப்பிட்டு ஒருத்தங்க சொன்னாங்க, யாருன்னு நான் சொல்ல, பட் நீ என்ன பண்ணாலும் லாபம் இல்லை, உனக்கு ஒரு புண்ணியமும் வராது, அது நான் சொல்லிடுறேன், கண்டிப்பா உனக்கு புண்ணியம் வராது. நான் அப்புறம் சொன்னேன் எனக்கு புண்ணியமே வேணாமே, நான் புண்ணியத்துக்கு பண்ணவே இல்லையே. ஏன்னா இது வந்து ஃபர்ஸ்ட் ஏகாதசி விரதமே வந்து புண்ணியத்துக்கு பண்றோமான்னு எனக்கு தெரியாது, ஏன்னா பாவம் வந்து வரக்கூடாதுன்றதுக்கு தான் நம்ம பண்றோம், ரைட்? ரெண்டாவது வந்து புண்ணியம் வருதா இல்லையான்றத பத்தி யோசிச்சு பண்ற நம்ம அந்த ஸ்டேஜ்லயே இல்ல. பட் அந்த ஸ்டேஜ்ல இருந்தா கூட புண்ணியத்துக்கே பண்ணல. ஏன்னா இது வந்து நான் வந்து ஆண்டவனுக்கு இருக்கணும்னு இல்லை, சில தடவை நம்ம மனசு கேட்காம பண்ணுவோம் இல்ல, அதுல ஒரு கணக்கு தான். சரின்னு சொல்லிட்டு அன்னைக்கு இல்லாம அடுத்த நாள் வந்து ஆஸ் யூஷுவல் நான் வந்து ஒரு கவருண்டி எடுத்து வச்சுட்டு ஒரு 20 பேருக்கு பாலெல்லாம் காசி வச்சுட்டு ஒரு கவருண்டி எடுத்து ஒழிச்சு வச்சிருந்தேன். நான் கரெக்டா காலையில எந்திரிக்கிறதுக்குள்ள அந்த ஒரே ஒரு கவரை வந்து எனக்கு சொந்தக்காரங்க வந்து காய்ச்சிட்டு, இப்ப வந்து பால் இல்ல, ஆல்ரெடி காய்ச்சி யூஸ் பண்ண பால் நீ யூஸ் பண்ண மாட்டேன், இல்ல போய் பட்னி இரு. அப்போ எனக்கு யூஸ்வலா வந்து கோவம் தான் வரும். முன்னெல்லாம் நம்மளுக்கு வருத்தம் ரொம்ப வருமா, எனக்கு வந்து வருத்தமும் வரல, கோவம் வரல, செம்ம சிரிப்பு தான் வருது. ஒரு சைட்ல வந்து கிருஷ்ணா எனக்கு ஒண்டி ஃபாஸ்டிங் இல்ல, பிரேக்கிங், உனக்கும் ஃபாஸ்டிங் தான், வெயிட் பண்ணு அப்படின்னு. அப்புறம் சொன்னாங்க யூ வில் பி ஸ்டார்விங், யூ ஸ்டார்வ். திரும்ப கிருஷ்ணா யூ ஆர் ஆல்சோ ஸ்டார்விங் கம் அப்படின்னு சொல்லிட்டு தமாஷ்க்கு, அதாவது வெளியில சொல்ல பட் மனசுக்குள்ள சரி நான் ஒண்டி இல்ல, நீயும் ஸ்டார்விங் தான், வா வெயிட் பண்ண என்னோட சேர்ந்து. ஏன் சொல்ல வரேன்னா இப்ப வந்து நம்ம வந்து அந்த பாவமே வந்து நம்மளுக்கு மாறுது. இப்போ நம்ம 2 பேர் போறோம், நமக்கு சாப்பாடு கிடைக்கலன்னா எப்படி இருக்கும்? மாதாஜி பசிக்குது, ஐயோ உங்களுக்கு பசிக்குதான், நான் அரேஞ்ச் பண்றேன். மாதாஜி அங்க சாப்பாடு நல்லவையில, நம்ம 2 பேரும் கம்முனே இருக்கலாம் அப்படின்னு ஒரு கன்சலேஷனுக்கு நீங்க சொல்லுங்க, கரெக்டா? நம்ம ஒண்ணு தண்ணி குடிங்க, நம்ம 2 பேரும் தண்ணி குடிச்சிட்டு நம்ம வெயிட் பண்ண ஒரு 1/2 மணி நேரம் இருங்க அப்படின்னு. இப்போ வந்து அது வந்து எப்பவுமே பெட்டர். இதுவே தனியா நான் மாட்டிக்கிட்டு, இல்ல நீங்க மாட்டிக்கிட்டு சாப்பாடே ஐயோ சாப்பாடே இல்லையே எனக்கு என்ன பண்றது அப்படின்னு ஒரு ரெஸ்ட்லெஸ் ஆகும். இப்போ எப்படி ஃபீலிங்னா கூட கிருஷ்ணரே இருக்கிற மாதிரியும், சோ பண்ற எல்லா விஷயங்களும் வந்து அவரோடயே எழுந்து இருக்கிற மாதிரி ஃபீலிங் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு புரிஞ்சிச்சு. சில தடவை வந்து நம்மளுக்கு தெரியும், பட் நம்மளுக்கு வந்து புரியாது. இதுதான் கிருஷ்ணரோட செயல், ரைட்? ஐயோ இப்படி எல்லாம் ஆயிடுச்சு, இப்படி எல்லாம் ஆச்சா, நீங்க இது பண்ணிட்டு கூட சாண்டிங் பண்றச்சு கூட அது இல்ல ப்ராப்ளம். ப்ராப்ளம் என்னன்னா அப்படி எங்கச்சு கிருஷ்ணர் எப்படி ஃபுல்லா பசி, எனக்கு யூஸ்வலா பசி செம்ம பசி வரும், இல்ல சாப்பிடலன்னா தலை சுத்தம், தலைவலி வரும், எல்லாமே வரும். சோ அன்னைக்கு அதுவும் வரல. அவ்வளவு வேலை செஞ்சேன், அவ்வளவு பேருக்கு இத்தனைக்கும் சாப்பாடு எல்லாம் போட்டேன், அப்பவும் பசி வரல, கண்ணெதிரில பார்த்தாலும் வரல. அடுத்த நாள் எந்திரிச்ச உடனே, அதுவும் 4 மணிக்கு எந்திரிக்குமா, இங்க வந்து அங்க வந்து பால் காலையில வரதே 7:45 8க்கு தான் வரும். சோ ஃபர்ஸ்ட் நான் 5:15 வைக்கணும். அது இல்லாம பண்ணதுக்கும் சரி, அதாவது கோவம் துக்கம் ரொம்ப வரும், நல்லா மோர் தென் கோவம். இப்ப அது கூட வரல. ஓகே, ஒரு சிரிப்பு தான் வருது. ஓகே கிருஷ்ணா, எப்படின்னா நம்ம எல்லாம் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கிண்டல் அடிப்போம் இல்லையா, ஒரு காலேஜ்ல போச்சு, ஓய்வு இந்த ப்ரொஃபசர் சரியான ப்ரொஃபசர் பா, இத பார்த்தா எல்லாருக்கும் அந்த எக்ஸ்பீரியன்ஸ் ஞாபகம் இருக்கா? ஒரு போர் ப்ரொஃபசர் வந்து திட்டினா கூட நம்ம வந்து அப்படி சீரியஸா மூஞ்சி வச்சுட்டு உள்ள ரொம்ப சிரிப்போம், ஞாபகம் இருக்கா? நான் சொல்றது புரியறதா உங்களுக்கு? புரியுது. புரியுது உங்களை பார்த்தாலே எங்களுக்கு அப்படி வரும்.
நீங்க சொல்றது எல்லாமே புரியுது மாதாஜி. ஆமா, எல்லாரும் கேட்டுட்டு இருக்கீங்களா? ஏன்னா டைவர்ட் டாபிக் ஓகே, நான் முடிச்சுக்கிறேன் அரை செகண்ட்ல. சோ இத சொல்றேன், இது நல்லா இருக்கு, இது நல்லா நேச்சுரலா நல்லா சொல்றீங்க, கரெக்டா இருக்கு. இல்ல வந்து சோ காலேஜ்ல ஃப்ரெண்ட்ஸ் இருக்கிற மாதிரி எனக்கு உள்ள சிரிப்பு, அப்படி சீரியஸா மூஞ்ச வச்சுட்டு உள்ள ஒரே சிரிப்பு, நான் ஒண்டி இல்லாம கிருஷ்ணரோட சேர்த்து சிரிக்கிறது. இதுக்குதான் நான் எதுக்கு சொல்றேன்னா, இப்ப நீங்க சொன்னீங்கல்ல நாங்கெல்லாம் சன்னியாசி. இப்ப வந்து என்னன்னா, ஆக்சுவலா பார்த்தா நம்ம வந்து சன்னியாசி இல்ல, நம்ம இப்பதான் வந்து கிருஷ்ணரோடயே நம்ம இருக்கோம். இப்பவுமே ஸ்லோவா நீங்க பாப்பீங்க, இந்த பூலோகத்திலேயே நம்ம கிருஷ்ணரோட இருந்தா லிபரேட்டட் ஸ்டேஜ்ன்றாங்க. அவங்களுக்கு என்ன நிலைமை இருக்கும், எப்பமோ கொஞ்சோண்டு டைம், கொஞ்சோண்டு பிரச்சனை, அப்போ கொஞ்சோண்டு நேரம் கிருஷ்ணர் இருந்தாலே நமக்கு அவ்வளவு குஷி இருக்கு. கரெக்டா? இதே நான் சொல்ல வரேன்னா, பௌதிக செயல் ஆசைகள் துர்தராஷ்டிரா மாதிரி இருந்தோம்னா நமக்கு எந்த யார் இறந்தாலும் நம்ம வந்து அந்த நம்மள மேல நம்மளுக்கு அவ்வளவு விருப்பம், விட்டே போக மாட்டோம். ரைட்? அவர் சொன்னார், பல்லு போயிடுச்சு மூக்கு போயிடுச்சு ஆனாலும் அவர் விடுறதா இல்லை. ஆனா நம்ம கிருஷ்ணர் இருக்காருன்ற ஃபீலிங் உணர்ந்தான். இந்த மாதாஜி சொன்னாங்க இல்லையா, நான் சன்னியாசி. ஆக்சுவலா நம்ம வந்து எப்படி எவ்வளோ ஒரு பிரச்சனை, எவ்வளோ ஒரு நசை 10 பேர் சொன்னா கூட, நம்ம வந்து காலேஜ்ல ஒரு கெலாட்டா ப்ரொஃபசர் எவ்வளவு திட்டினாலும் நம்மளுக்குள்ள சிரிப்பு, பசங்க அப்படி இப்படி பாத்துப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஃபீலிங்க்கு மாறும். இது வெளிப்புறமா சொல்லல, வெளிப்புறமா நம்ம எப்பவுமே ஒரே பிஹேவியர்ல தான் இருக்கும். பட் உள்ள நடக்கிறது தெரியுமா? இப்ப சொன்னாங்க பாருங்க, லோட்டஸ் மேல, லோட்டஸ்க்கு என்ன சொல்வீங்க? தாமரை. தாமரை, தேங்க்யூ. தாமரை மேல அந்த இலை மேல தண்ணி இருக்கிற மாதிரி இருக்கும், அந்த மாதிரி ஆயிடும். அது சில தடவை என்ன மாதிரியும் ஆகும், ஒரே சிரிப்பு, ஒரே கலாட்டா, பர்சனாலிட்டி ஒன்றும் மாறல, அதே மாதிரி தான். ஆனா என்ன, அந்த பர்சனாலிட்டியோட கிருஷ்ணர் இருக்கிறதால இன்னும் அந்த ஹாப்பினஸ் ரொம்ப ஏறிட்டே போகுதுன்றத நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணணும் தான் நான் டோட்டலா டைக்ரெஸ் பண்ணேன். ரொம்ப சாரி, ரொம்ப அப்படியே நன்றி நன்றி. சாரி இல்ல, நாங்க தேங்க்ஸ் தான் சொல்லணும் உங்களுக்கு. தேங்க்யூ வெரி மச். ஐயோ அதெல்லாம் மாதாஜி, நீங்க சொல்ற ஒரு உணர்வு எல்லாம் நாங்களும் ஃபீல் பண்றோம் மாதாஜி. மாதாஜி அப்படியே ஒரு டைவர்ஷன் இருந்தாக்க இன்னும் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும் மாதாஜி. ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கு மாதாஜி. ஓல்ட் இஸ் கோல்டுங்கிறத நான் ஃபீல் பண்றேன். இப்போ பசங்கள் வந்து எம்மா தனியா இருக்கேம்மா நான் அப்படின்னு எங்க பையன் சொல்றப்போ, இல்லையே நான் கிருஷ்ணவோட தானே இருக்கேன், கிருஷ்ணா என் கூட இருக்காண்டா, எனக்கு ஒன்றும் கவலையே இல்லை, நான் நல்லா இருக்கேன், எனக்கு இப்ப தனிமை வந்து இனிமையா இருக்கு, ஏன்னா வந்த பிறகு அவ்வளவு நல்லா இருக்கு மாதாஜி. என்னுடைய உடல் உபாதைகள் நீங்க சொல்றீங்கல்ல, இந்த விருதராஷ்டிரக்குரிய அத்தனை உபாதைகளும் ஓல்ட் ஏஜ்ல இருக்கு. பல்லு போயிருச்சு, சளி கட்டுது, கண்ணு போயிருச்சு, காலு எரிச்சல், கால் வலி, இப்ப ஒரு வலி தெரியல மாதாஜி. மாதாஜி உங்களுக்கு என்ன வயசு ஆகுது? தப்பா எடுத்துக்காதீங்க மாதாஜி, அதே ஸ்டேஜ்ல தான் நானும் இருக்கேன். என்ன வயசு உங்களுக்கெல்லாம்? மாதாஜி I am 78 மாதாஜி. பிரேமா 78. மாதாஜி 78 எல்லாம் ஒரு வயசே இல்ல மாதாஜி. 73. நீங்க எல்லாம் என்ன எல்லாரும் விட என்ன, நான் தான் இருக்கிறதுலயே எல்டர்ஸ்ட்னு சொல்லிட்டு இருக்கேன். என்னோட பர்சனாலிட்டியை மாத்திடாதீங்க. நீங்க எல்லாம் என்ன விட எல்லாரும் சின்னவங்கன்னு நான் சொல்லி வச்சிருக்கேன் மாதாஜி. நான் சொல்லுவேன் I am 78 years young lady. கரெக்ட். மனசு என்னைக்குமே எங்குதான், மனசு எங்குதான். நிஜமாவே மனசுன்னு சொல்றீங்க மாதாஜி, அது உண்மைதானே? ஆத்மா வந்து ஆத்மாக்கு வயது இல்ல இல்லையா? வயது இல்ல. கண்டிப்பா ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட்ல ஏஜ் ஆகாது மாதாஜி, அப்படியே இருக்கும். இப்ப வந்து அந்த ஏஜ்ல யசோதாமா குழந்தையோட இருக்கச்சு, அந்த கிருஷ்ணர் அப்படியே இருப்பாரு, யசோதாமா அப்படியே இருப்பாங்க. இப்போ ராதா நானி 16 வயசுனா அதே 16 வயசு. நம்ம கிருஷ்ணரோட 16 வயசுல வந்து பல்ராம் 18 வயசுல இருந்தாங்கன்னா அப்படியே இருப்பாங்க. ஸ்பிரிச்சுவல் வேர்ல்ட் வந்து டைம் இல்ல, டைம் இல்லைன்னா டைம் இந்த டைம் இல்ல, டைம்ன்றதே இல்ல, கால சக்கரான்றதே இல்ல, அப்படியே இருக்கும். அதுதான் விஷயம். ஹரே கிருஷ்ணா. மகாபாரதம் போறப்ப கிருஷ்ணருக்கு 108 வயசு, ஆனா அவரு 25 வயசு பாலகன் மாதிரி தானே தெரிஞ்சாருங்க அப்படின்னு படிச்சோம் இல்லையா நம்ம? பேரம்பேத்தி எல்லாம் எடுத்தாச்சு, ஆனாலும் அவர் வந்து எங்க இளமையா இருந்தாருன்னு. மாதாஜி, இப்ப நீங்க உங்க குழந்தைங்களை எல்லாம் நீங்க பிராக்டிஸ் பண்ணணும். நாங்க எல்லாம் முடிச்சாச்சு, பேரனோட இருக்கோம், ஒரு கஷ்டமும் கிடையாது, ஜாலியா உங்களோட என்ஜாய் பண்றோம். தேங்க்யூ மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஷூர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அஹோ மஹியஸ்ஸி ஜந்தோ ஜீவிதாஷாய தாபவான் பீமா பாவிர்ஜிதம் பிண்டம் ஆதத்தே கிரஹ பாலவத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அகோ மஹியஸ்ஸி ஜந்தோ ஜீவிதாஷாய தாபவான் பீமா பவர்ஜிதம் பிண்டம் ஆதத்தே கிருஹ பாலவத். ஹரே கிருஷ்ணா. அகோ ஐயோ, மகியசி சக்தி வாய்ந்தவை, ஜந்தோ ஜீவராசிகளின் ஜீவித ஆசா உயிர் வாழும் ஆசை, யதா
எவ்வளவு அதிகம். பவான் பவான் நீங்கள். பீம பீமசேனரின். அபவர்ஜிதம் மிச்சம். பிண்டம் உணவுகள். ஆதத்தே உண்ணப்படுகிறது. கிருகபால பாலவத் வீடு காக்கும் நாய் போல். மொழிபெயர்ப்பு. ஐயோ, ஒரு ஜீவராசிக்கு உயிர் வாழும் ஆசை எவ்வளவு சக்தி வாய்ந்ததாக உள்ளது. அதனால் அல்லவா நீர் ஒரு வீடு காக்கும் நாய் போல் வாழ்ந்து பீமன் உண்ட மிச்ச உணவை ஏற்றுக்கொள்கிறீர். பொருளுரை. சாது ஒருவர் அரசர்கள் அல்லது செல்வந்தர்களின் செலவில் சுகமாக வாழ்வதற்காக அவர்களை முகத்துதி செய்யக்கூடாது. சாது ஒருவர் வாழ்வின் அப்பட்டமான உண்மையை பற்றி குடும்பஸ்தர்களிடம் கலந்துரையாட வேண்டும். இதனால் பௌதீக வாழ்வின் அபாயத்தை பற்றி அவர்கள் உணரும் நிலைக்கு வரக்கூடும். குடும்ப வாழ்வில் பற்று கொண்ட முதியவருக்கு திருதராஷ்டிரர் ஒரு முன் உதாரணம் ஆவார். உண்மையாகவே சத்தம் கேட்கல. ஆமா, சுத்தமா கேட்கல. உண்மையாகவே பிழைக்க வழியில்லாத நிலையில் இருந்தார். பாண்டவர்களின் வீட்டில் அவர் சுகமாக வாழ விரும்பினார். துரியோதனன் மற்றும் துச்சாதனன் ஆகிய திருதராஷ்டிரனின் 2 முக்கிய மகன்களை கொன்றதால் குறிப்பாக பீமன் இங்கு குறிப்பிடப்படுகிறார். துஷ்டத்தனத்தால் கெட்ட பெயர் எடுத்த இவ்விரு செல்ல பிள்ளைகளையும் பீமன் கொன்றதால் அவர் இங்கு முக்கியமாக குறிப்பிடப்படுகிறார். பாண்டவர்களின் வீட்டில் திருதராஷ்டிரர் வாழ்ந்து வந்தது ஏன்? அவமானம் ஏற்படக்கூடும் என்ற நிலையிலும் சுகபோகமான வாழ்வை தொடர வேண்டும் என்ற அவரது ஆசையே இதற்கு காரணமாகும். இவ்வாறாக ஒரு ஜீவராசி தொடர்ந்து வாழ விரும்புகிறான். ஜீவராசி ஒரு நித்திய ஜீவன் என்பதையும் உடல் மாற்றத்தை அவன் விரும்பவில்லை என்பதையுமே இது சுட்டிக்காட்டுகிறது. ஒரு குறிப்பிட்ட காலத்திற்கு சிறை வாழ்வை அனுபவிப்பதற்காகவே ஒரு குறிப்பிட்ட உடல் ஜீவனுக்கு வழங்கப்படுகிறது என்பதும், பற்பல பிறவிகளுக்கு பிறகுதான் மனித உடல் வழங்கப்படுகிறது என்பதும் முட்டாள் மனிதனுக்கு தெரியவில்லை. தன்னுணர்வை பெற்று பரமபதத்தை அடைவதற்காகவே மனித உடல் வழங்கப்படுகிறது. ஆனால் திருதராஷ்டிரரை போன்றவர்கள் பொருட்களை உள்ளபடி காணாததால் சுகபோக வாழ்வுக்காக திட்டம் தீட்ட முயல்கின்றனர். குருடரான திருதராஷ்டிரர் எல்லா விதமான துரதிர்ஷ்டங்களுக்கு இடையிலும் சுகபோகமாக வாழ வேண்டும் என்று தொடர்ந்து எதிர்பார்க்கிறார். இத்தகைய குருடர்களை அறியாமையிலிருந்து தட்டி எழுப்பி பரமபதத்தை சென்றடைய அவர்களுக்கு உதவுவதற்காகவே விதுரரை போன்ற சாது இருக்கிறார். அங்கு சென்ற பின் துன்பம் நிறைந்த இந்த ஜட உலகிற்கு திரும்பி வர ஒருவரும் விரும்புவதில்லை. மகாத்மா விதுரரை போன்ற ஒரு சாதுவிடம் எவ்வளவு பொறுப்புள்ள ஒரு கடமை ஒப்படைக்கப்பட்டுள்ளது என்பதை நம்மால் கற்பனை செய்து காண முடியும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி மாதாஜி, நீங்க விட்டதுனால நான் படிச்சுட்டேன். ஓகே மாதாஜி, பரவாயில்லைங்க மாதாஜி. ஸ்கிரீன் கரெக்டா ஷேர் ஆகல, அதனால தான் நான் விட்டுட்டேன். என்ன அர்த்தம்னா, இந்த விதுரை நம்ம தப்பா எடுக்க கூடாது. என்னடா இப்படி பேசுறாங்களேன்னு. ஒரு ஸ்தானத்துக்கு ஒரு வேலை இருக்கு. எக்ஸாம்பிள், ஒரு டீச்சர் இப்ப 3 அப்போ ஒருத்தர் தான் குத்தி காட்டுறது எல்லாருக்கும் யாருக்குமே ரைட்ஸ் இல்லை. ரைட், தப்பு நீங்க பண்றீங்கன்றது அது யாருக்கு இருக்கு? திருத்தும் பொசிஷன்ல இருக்காங்க. அவங்க யாரு? ஃபர்ஸ்ட் பேரண்ட்ஸ். நீ ஒரு முட்டாள்டா அப்படி சொல்றதுக்கு இல்ல. நீ கொஞ்சம் புத்திசாலி ஆறதுக்கு இதெல்லாம் பண்ணலாம். சோ நீங்க சேஞ்ச் பண்ணணும்ன்ற மோட்டிவ் இருக்கு. ரைட், அதே மோட்டிவ் சும்மா நான் பண்ணக்கூடாது. ரெண்டாவது குரு ஸ்தானம். சாரி மிஸ், நான் மியூட் பண்றேன். ஒரு செகண்ட், கேட்கவே இல்ல மிஸ். அதான் மியூட் பண்றேன். அடுத்தது குருஸ்தானம். எக்ஸாம்பிள், இப்ப குருஸ்தானத்துல இருக்காங்கன்னு வச்சுக்கோங்க. ஒரு சின்ன எக்ஸாம்பிள், இப்போ தனேஸ்வரி மாதாஜி நான் உங்களை யாரையாவது கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க, இல்ல என்னையே கரெக்ட் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. என்ன சொல்லணும்? அம்மா, நீ பேசுற விதம் ரொம்ப ஃபாஸ்டா இருக்கு, நீ ஸ்லோவா பேசு அப்படின்றது கரெக்ஷன். இப்போ அவங்களே நீ ரொம்ப ஃபாஸ்டா பேசுற, நீ கிளாஸ் எடுக்கிறதுக்கே உனக்கு யாருமே இல்ல, கம்ப்ளைண்ட் பண்ணிருக்காங்க, ஒரு 2 டிவோட்டி கம்ப்ளைண்ட் பண்ணாங்க, இனிமே நீ கிளாஸ் எடுக்காத அப்படின்னு சொன்னா அது என்ன மாதிரி குரு? உங்களுக்கு புரியறதா வித்தியாசம்? அம்மா, நீ ரொம்ப ஃபாஸ்டா பேசுற, நீ கொஞ்சம் நிதானமா பேசு, டிவோட்டிஸ் 2 பேர் சொல்லியிருக்காங்கன்றது கரெக்ஷன். அம்மா, டிவோட்டிஸ் 2 பேர் சொல்லியிருக்காங்க,
நீ ரொம்ப ரொம்ப ஃபாஸ்டா பேசுற, இனிமே நீ கிளாஸ் எடுக்காத. இந்த ரெண்டுக்கும் வித்தியாசம் உங்களுக்கு தெரியறதா? தெரியுது. ரெண்டுமே வந்து குரு என்ன சொல்லுவாங்க, நான் வந்து அவங்க சொன்னதை உனக்கு சொல்றேன், அவங்க சொல்றதுக்கு நீ சொல்றதுக்கு நீ குரு இல்ல, நீ கொரியரா. ஏன்னா போஸ்ட்காரன் தான் அப்படி பண்ணுவான், கரெக்டா ஒருத்தர் கொடுக்குற இடத்துல கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு. அப்படி இருக்கிற போஸ்ட்காரன் கூட கொடுத்துருவான், என்ன நீ பண்ணணும்னு அவர் சொல்ல மாட்டான். ரைட்? நீ வந்து குரு ஸ்தானத்தை இருந்தானா என்ன பண்ணணும், நீ பண்றது தப்பு அப்படின்னா திருத்தணும். திருத்தறது ஒண்டி பத்தாம வாய்ப்பு அவங்க மாத்திக்கிறதுக்கு கொடுக்கணும். ஏன் நான் இவ்வளவு சொல்றேன்னா, திருத்துற பொசிஷன்ல நீங்க இருக்கணும், அவங்கள கரெக்ட் பண்ணி வைக்கணும், அவங்க கரெக்ட் பண்ணி அவங்க பண்றாங்களான்றது. குரு வந்து ஓகே கரெக்ட் பண்ணப்போ அந்த குருக்கு வந்து அதிகாரம் இருக்கு. அப்படி மத்தவங்களுக்கும் அதே ஃபீல் பண்றாங்களா, ஏன்னா அவங்க தெரிஞ்சுக்கணும். ஏன்னா கொலை குற்றவாளியா இருந்தாங்களோ நம்ம இந்தியன் பீனல் கோட்ல என்ன சொல்றாங்க, நீ வந்து கடைசி நாள் வரைக்கும் நான் உனக்கு மரண தண்டனையே கொடுத்தாத இருந்தாலும் உன் சைடு நியாயத்தை சொல்லலாம். சோ நான் வந்து சொல்றேன், ஆமா மாதாஜி நான் வந்து இந்த மாதிரி ஃபாஸ்டா பேசுறேன், நான் கரெக்டா தான் பேசினேன். நீ கரெக்டா பேசினா அப்ப ஏன் 2 பேர் கம்ப்ளைண்ட் பண்ணாங்க? சரி அப்ப இந்த யாரு 2 பேர்? ஐயா அதெல்லாம் நான் சொல்ல மாட்டேன், நான் சொல்றேன் இல்லையா. அப்ப இப்ப 42 பேர் இருக்கீங்க, ஓகே 2 பேர் சொன்னாங்க, பாக்கி 40 பேர்கிட்ட ஒரு தடவை கேட்டு பாருங்க. ஏன்னா ஒரு சான்ஸ் இருக்கு இல்லையா, நான் வந்து ஃபாஸ்டா பேசாம இருக்கலாம், நான் கரெக்டா பேசின மாதிரி. ஆனா இன்னொருத்தர் 2 பேர் வந்து ரொம்ப சின்ன பசங்க அந்த டிவோட்டிஸ்ல, ஒருத்தங்க வந்து 5 வயசு, இன்னொன்னு 10 வயசு. சொல்றேன், நான் பேசுறது புரியாமலோ ஃபாஸ்டாவோ இருக்கலாம். நம்ம உனக்கு வேணும்னா நீ என்கிட்ட கேளு, நான் ஆல்ரெடி உன்கிட்ட சொல்லிட்டேன், நீ என்கிட்ட ஒண்டிதான் டீல் பண்ணணும் அப்படின்னு சொன்னா குரு வந்து என்ன ஸ்தானத்துல இருந்து எந்த ஸ்தானத்துக்கு இறங்குறாங்க? ஆர்டர் கொடுக்குறாங்க. என்ன மாதாஜி? ஆர்டர். தேங்க்யூ சோ மச் மாதாஜி. இவங்க வந்து ஆர்டர் அகம்பாவம் தெரியுது. என்ன இதுல இருந்து தெரியுது, நம்ம இப்பதான் பார்த்தோம் கிராஸ் பாடி சட்டி பாடி, ரைட்? சூட்சும சரீரம் சூரிய சரீரம், இது ரெண்டுத்துல வந்து அகங்காரம் என்ற ஃபேக்டர் ரொம்ப தலையெடுத்து ஆடுவது. இப்படி மாதிரி ஒருத்தங்க இருந்தாங்கன்னா என்ன ஆகும், அந்த ஸ்டூடெண்ட்டும் மதிக்க மாட்டாங்க. அப்பதான் பல்லி மகாராஜ் எதுக்கு கொண்டு வந்தா, பல்லி மகாராஜ் இந்த மாதிரி கிருஷ்ணர் கிட்ட எடுத்துன்னு போறதுக்கு ஹெல்ப் பண்றவர் வந்து குரு, கிருஷ்ணர் கிட்ட தூரியமா போறவர் குருவே இல்ல அப்படின்னு சொல்லிட்டு பல்லி மகாராஜ் குருவை சாஸ்திரங்களை சொல்லியிருக்காங்க. அந்த மாதிரி குருவை நம்ம மாத்தலாம். ஏன் நான் உங்களுக்கு இதை எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, இப்ப வந்து நம்ம கன்ஃபியூஸ் ஆகக்கூடாது. இப்படி எல்லாம் விதுரரே இப்படி பண்றாருன்னா விதுரர் வந்து மனசு வரலவுக்கு ரொம்ப நல்லவர். ஆனா அவர் என்னவா இருக்காரு, அவர் வந்து சாதுவோட ஸ்தானம், ரைட்? குரு ஸ்தானம் இல்ல, இப்போ சாதுவோட ஸ்தானம். அதான் அப்போ வந்து துரியோதனா நீ வந்து ஒரு சூதரன் புத்திரன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வெளியே துரத்தினப்போ கூட அவர் வெளில போயிட்டார். அவர் வந்து நான் இருக்கேன். ஏன்னா சிலர் வந்து கொஞ்சம் பார்க்கணும், அவர் வந்து கோபப்பட்டோ மன வருத்தப்பட்டோ ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியா யூஸ் பண்ணார். கொஞ்சம் துர்காஷ்டா ஒண்ணு ஆப்பர்ச்சுனிட்டி யூஸ் பண்ணோம், ஃபேமிலி இல்ல அசிங்கப்பட்டாவது போகணும். வந்து ஆக்சுவலா பாப்பர் என்ன பிச்சைக்காரன், குடிக்குதோ இல்லையோ பிச்சைக்காரன் தானங்க. ஒரு ஒரு ராஜாங்கத்தை சண்டை வார்ல வந்து ஜெயிச்சா இன்னொரு ராஜா என்ன ஆகுது, சரண்டர் ஆவார் இல்ல இறந்துடுவார். அப்படி இருக்கச்சே வந்து அவர் கீழே படிஞ்சுதானே இருக்கணும், அப்படி இல்லாம பெரிய ராஜா மாதிரி உட்காந்து ஆள்றாரு. சோ இன்னொரு ஸ்தானம் இதுன்றது வந்து முக்கியமா சாதுக்கள் நேரா பேசுவாங்க. அதான் சைத்தன்யா மகாபிரபு கூட சோட்டா விநாசன் ஒருத்தர், அவர் பெண் மேல ஆசை வந்தோடனே அவர் நேரா சொன்னார், நீ சன்னியாசத்துக்கே லாய்க்கு இல்ல. அதுவே அவர் வந்து இன்னொரு கிராஸ்தாவோட குழந்தைக்கு பேரே வச்சார். எப்படி சொல்றான்னா எந்த ஸ்தானத்துல இருக்காரு, இப்ப வந்து ரிட்டையர் ஆயிட்டு வயசாயிட்டு பசங்க எல்லாம் இறந்துட்டு பசங்களை கொண்டவங்க வீட்லயே வந்து தண்டிட்டு இருந்தாங்கன்னா எவ்வளவு கேவலம்ன்றதால அவர் சொல்றாரு. நான் ஏன் இது இவ்வளவு எக்ஸ்பிளைன் பண்றேன்னா, ஃபர்ஸ்ட் நம்ம படிக்கச்சு ஏன் விதுரர் இப்படி பேசுறாரு அப்படின்னு நீங்க ஒரு விஷயமும் நினைக்கக்கூடாது. ஏன்ற கதை ஃபுல்லா உங்களுக்கு ஃபுல்லா புரியும். நம்ம கொஞ்சம் கொஞ்சம் படிக்கிறதுனால நம்மளுக்கு அந்த மைண்டா அந்த சைடு போக விடாதீங்க. இதுதான் மெயின் விஷயம்ன்றதுக்கோசம் நான் சொல்றேன். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு நம்ம 1/2 hour பண்ணலாம். நாளைக்கு வந்து நம்ம வந்து எனக்கு வந்து 2 வேணும். ஃபர்ஸ்ட் வந்து எனக்கு நீங்கள் உங்களை முடிஞ்ச வரைக்கும் தெரிஞ்சுட்டு அந்த நம்ம பண்ணுவோம் இல்லையா, ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம துல்லியம் ராம நாம வராணமே ஸ்ரீராம நாம வராணமே ஓம் நம இதி. ஹரே கிருஷ்ணா. இது வந்து என்னன்னா நம்ம வந்து நான் வந்து பிரேயர் சொன்ன முடிஞ்ச உடனே நம்ம இதை சாண்ட் பண்ண போறோம். 8 நாளைக்கு ராம ஜெயம், ரைட்? சோ இது ஒரு ரிக்வெஸ்ட். அது தவிர யாராவது ஒருத்தர் எனக்கு ராமர் பாட்டு பாடணும், யார் பாடுறீங்கன்னு டிசைட் பண்ணிட்டு நாளைக்கு காலையில இதுல ஓபன் பண்ணிட்டு தான் நம்ம பகவத்கீதா படிப்போம். சரிங்களா? சங்கீதா மாதாஜி நீங்க ஹேண்ட் ரைஸ் பண்ணிக்கிறேன், அன்மியூட் பண்ணி நீங்க பேசலாம். மாதாஜி லோட்டஸ் ஃபீட் ஆஃப் கிருஷ்ணா சொல்லட்டுங்களா? அதுதான் சொல்லணும். ஒரு செகண்ட் இருங்க, அதுக்கு வந்து நான் ஹைலைட் பண்றேன். நீங்க என்னது, நீங்க என்ன சொல்ல போறீங்க? ஷேர் பண்றேன், ஒரு போட்டோ ஷேர் பண்றேன், அலோ பண்றீங்களா? அத நீங்க கை ரைஸ் பண்ணிருக்கீங்க இல்லையா, நான் உங்களை கோஹோஸ்ட் ஆக்கிட்டேன் இல்லையா, உங்களை கோஹோஸ்ட் ஆக்கிட்டேன், நீங்க ஷேர் பண்ணலாம். சரி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சங்கீதா மாதாஜிக்கு அப்புறம் யாரு பிரசன்ட் பண்ண போறீங்க?
நீங்க என்ன என் பாதத்துல நீங்க என்ன மாதாஜி நீங்க மாதாஜி தெரியுதுங்களா? ஒரு நிமிஷம். எல்லா பாயிண்ட்ஸும் சொல்றேன் மாதாஜி ஓவரால். ஓ எல்லாமே சம்மரி சொல்றீங்களா? சரி ஓகே, வீடியோ ஆன் பண்ணி. நான் ஒரு செகண்ட். வீடியோ ஆன் பண்ணீங்களா? ஒரு நிமிஷம் மாதாஜி. ஓகே மாதாஜி உங்களுக்கு பின்னாடி ஏதோ வேர்ட்ஸ் இருக்கு, அது என்னன்னு எங்களுக்கு தெரியல. charity given out of duty, அதுக்கப்புறம் நீங்க மறைக்கிறீங்க. ஓ எதுவா? ஓகே. at the proper time. நந்த மகாராஜ் இப்போ தெரியுதா? Charity given out of duty without expectation of return at the proper time and place and to a worthy person is considered to be in the mode of goodness. Thank you ma, thank you. 17 சாப்டர்ல நம்ம இன்னைக்கு சாயங்காலம் 4 மணிக்கு பார்க்க போற சாப்டர் இதுதான். 4 மணிக்கு ஷார்ப் வந்துருங்க. 4 மணிக்கு ஷார்ப் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். வெரி நைஸ் மாதாஜி. எஸ் பர்ஃபெக்ட். தெரியுதுங்களா? தெரியுது. நான் ஒரு எக்ஸ்பிளைன் பண்றேன் மாதாஜி. Okay, Mataji, please. Okay. Please. Hare Krishna to everyone. Totally there are 19 symbols. In right leg it is 11 and in left leg it is left foot it is 8. நான் ரைட் லெக்ல இருந்து ஸ்டார்ட் பண்றேன் மாதாஜி. அந்த இது வந்து நமக்கு உல்டாவா இருக்கும், ரைட் லெஃப்ட். சரிங்களா? இந்த தாமரை பூ இருக்கிறது வந்து ரைட் லெக். இந்த ரைட் லெக் பெருவிரல் கிழக்கிட ஒரு டிஸ்க் மாதிரி இருக்கு பாருங்க, அது வந்து பார்லிகான். அது பார்லிகான் வந்து என்னன்னா, இட் கண்டெய்ன்ஸ் சரண்டர் டிவோட்டிஸ்க்கு கடவுள் என்ன கொடுக்குறாருன்னு பாத்தீங்கன்னா, ஆல் லக்ஸூரியஸ் திங் இன் அவர் லைஃப் அவர் சரண்டர் டிவோட்டிஸ்க்கு கொடுக்குறாரு. அந்த பார்லிக் கான் கீழே பாத்தீங்கன்னா ஒரு டிஸ்க் இருக்கு. சரிங்களா? அந்த டிஸ்க் வந்து என்னன்னா, இட் ரெடியூசஸ் நமக்குள்ள 6 எனிமீஸ் இருக்கு இல்லைங்களா, காம குரோதம் சொல்லிட்டு. தட் இஸ் டிசையர், ஆங்கர், ஜெலஸ், மோஹா, pride and vengeance. இது எல்லாத்தையும் நமக்கு when we surrender to Krishna it gradually reduces. சரிங்களா? அது கீழே பாத்தீங்கன்னா கொடை இருக்கு இல்லைங்களா, that indicates when a devotee is surrendered he makes a person. நம்ம யூசுவலா கொடை எப்ப யூஸ் பண்ணுவோம்? மழை காலத்துலயோ இந்த வெயில் காலத்துலயும் யூஸ் பண்ணுங்க இல்லைங்களா? for surrendered devoteesக்கு என்ன பண்றாருன்னா, he makes the அந்த டிவோட்டிய ஒரு மகாராஜா மாதிரி பண்ணி அவர் கொடை கீழே வைக்கிறாரு. எக்ஸாம்பிள் நமக்கு துருவ மகாராஜா ஸ்டோரி தெரியும் இல்லைங்களா? அவர் போய் காடுல தவம் பண்ணி த்ரூ நாரதா தென் அவர் கடவுளை பார்த்துட்டு அவர் அப்ப ரியலைஸ் பண்றாரு, நான் மெட்டீரியலிஸ்ட் திங்ஸ கேட்டது தப்பு, எனக்கு இதெல்லாம் வேணான்னு சொன்னா கூட அவரு இல்ல, நீ மகாராஜாவா இருந்து அப்புறம் அவரு ரீச்சஸ் த லோட்டஸ் ஃபீட் ஆஃப் காட். அப்ப அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு மேல போற ஒரு லைன் தெரியுதுங்களா, அப்கருடு லைன் சொல்லிட்டு சொல்றாங்க. அது என்னன்னா, ஒரு சரண்டரான டிவோட்டி he reaches the Krishna world without interruption. எந்த ஒரு தடங்களும் இல்லாம அவர் சரண்டரான ஃபெய்த்ஃபுல் டிவோட்டிஸா அவர் தன்னுடைய கிருஷ்ண கோலோகல விருந்தாவனுக்கு அழைச்சிக்கிறாரு. அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா மேல லோட்டஸ் இருக்குங்களா, அந்த லோட்டஸ் வந்து என்னன்னா, எப்படி ஒரு தேனி வந்து ஹனி தேனுக்கோசம் எல்லா மலர்கிட்ட போதோ அது மாதிரி அது மாதிரி சரண்டர் சோல் வந்து they always have the eagerness for Krishna's knowledge. கிருஷ்ணாஸ் நாலேஜ் கோசம் எப்பவுமே ஒரு ஏக்கத்தோட இருப்பாங்க. சரிங்களா? அது கீழே பாத்தீங்கன்னா ஒரு பிளாக் வந்து ಎರಡು விஷயத்த கொடுக்குது. ஒண்ணு வந்து செக்யூரிட்டி, பாதுகாப்பு. அப்புறம் வந்து இட் ஆல்சோ ப்ரொடெக்ட் அஸ் ஃப்ரம் ஆல் சார்ட்ஸ் ஆஃப் ஃபியர், எல்லா பயத்துல இருந்தும் நம்மள விடுவிக்குது. அதுக்கு இன்னும் இந்த பக்கம் போனீங்கன்னா 2 சிம்பிள் இருக்கு. மேல இருக்கிறது அங்குசம், எலிஃபண்ட் காட். அதுக்கு பிளாக் புரிஞ்சிச்சு இல்ல மாதாஜி? அதுக்கு பக்கத்துல 2 சிம்பிள் இருக்குது. மேல இருக்கிறது எலிஃபண்ட் காட், தட் இஸ் அங்குசம். அங்குசம் வந்து யானைய காதுக்கு பின்னாடி குத்துவாங்க இல்லையா, சோ தட் அந்த யானை பகன் யானைய கண்ட்ரோல் பண்ண முடியும். அது மாதிரி நம்மளுடைய வேவரிங் மைண்ட வந்து கடவுள் கண்ட்ரோல் பண்றாரு. அது கீழே இருக்கிறது வந்து தண்டர் போல்ட்,
வஜ்ராயுதம். அந்த வஜ்ராயுதம் வந்து எதை அடிச்சாலும் அதை நொறுக்கணும் இல்லைங்களா? அது மாதிரி அந்த சரண்டர் டிவோட்டியுடைய பாஸ்ட் சின் ரியாக்ஷன்ஸ் எல்லாத்தையும் அழிச்சிடும், ஸ்மாஷ் பண்ணிடும் இந்த தண்டர் போல்ட். மாதாஜி புரியுதுங்களா நான் பேசுறது? வெரி கிளியர், வெரி வெரி கிளியர். இல்ல பெர்ஃபெக்ட்டா புரியுது. புரியுது சீக்கிரம் சொல்லுங்க. அது கீழே பாத்தீங்கன்னா ஸ்வஸ்திக் இருக்கு இல்லைங்களா? அந்த 4 ஸ்வஸ்திக் என்ன குறிக்குதுன்னா, நம்ம வீட்டுல வந்து எல்லா ஆஸ்பீஷியஸ் மங்களகரமான காரியங்கள் நடக்கும்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்புறம் அந்த கார்னர்ல ஒரு பழம் இருக்கு இல்லைங்களா, அதுதான் நாவல் பழம். அந்த நாவல் பழம் என்ன குறிக்குதுன்னா, நம்ம இங்க வந்து தீவு சொல்றோம் இல்லைங்களா, லட்சத்தீப் ஐலாண்ட், அது மாதிரி அதே மாதிரி ஹையர் பிளானட்லயும் மேலோகத்துல கூட தீவுகள் இருக்குன்றத குறிக்குது. அப்புறம் கீழே வந்து அந்த சதுரங்கம் மறுபடியும் ரிப்பீட் பண்ணுங்க. நாவல் பழம் ஹையர் லோகத்திலயும் ஐலாண்ட், தீவுகள், தீவுகள், ஐலாண்ட்ஸ், ஐலாண்ட்ஸ். ஓகே, தீவுகள். ஓகே, ஐலாண்ட்ஸ். நாவல் பழம்ங்கிறது கொஞ்சம் ஷார்ப்பு இதா இருக்கிற மாதிரி இருக்குது. காம்பவுண்ட் இருக்கு அவ்வளவுதான். அது பறிச்சிருக்காங்க, விழுந்ததுல கரெக்டா தான் இருக்கு. இதாட்டமே இருக்கும். நோ ப்ராப்ளம், ப்ரோசீட் பண்ணுங்க மாதாஜி, ப்ரோசீட் பண்ணுங்க. சரியா தான் இருக்கு. அப்புறமா டிஸ்கஸ் பண்ணலாம். ப்ரோசீட். ஹரே கிருஷ்ணா. அந்த நாவல் பழம் வந்து நாவல் பழம் தான் ஹைலாண்ட்ஸ் இன் ஹையர் பிளானட். ஸ்வஸ்திக் வந்து ஆஸ்பிஷியஸ் திங். சென்டர்ல வந்து அந்த ஆக்டகன் இருக்கு இல்லைங்களா, ஆக்டகன் 8 சைட்ஸ் இது. அது வந்து சரண்டர் டிவோட்டிஸ கடவுள் வந்து அவங்களுக்கு எந்த 8 திக்குல இருந்தும் எந்த தொந்தரவு வந்தாலும் he will protect. அது சிம்பலைஸ் பண்ணது. இதெல்லாம் வந்து ரைட் ஃபுட்ல வந்து 11 இருக்கு. இதெல்லாம் புரிஞ்சிச்சிங்களா மாதாஜி? சூப்பர், நல்லா புரிஞ்சுது. 11th ஒன் என்ன சொன்னீங்க? 11th ஆக்டகன் மாதாஜி. அந்த ஒரு ஸ்கொயர் பண்றாங்க, இன்னொருத்துக்கு அதுக்கு அக்ராஸா இன்னொன்னு ஸ்கொயர் போட்டா ஆக்டகன் கிடைக்கும். ஆக்டகன் 8 இல்லைங்களா, 8 திக்குகளிலிருந்து வர தொந்தரவுகள் உபாதைகள் இருந்து நம்மள கிருஷ்ணர் காக்குறாரு. ஓகே மாதாஜி, லோட்டஸ் சொல்லுங்க மாதாஜி. லோட்டஸ் வந்து அவங்க வந்து என்ன சொன்னாங்கன்னா, நம்ம எப்படி நம்ம பீ இருக்கு இல்லையா, அதோட தேனை உறிஞ்சி குடிக்கிற அந்த ஆசை மாதிரி நம்மளோட டிவோட்டிஸ் கிருஷ்ணரோட அந்த பிரியம் ஏறும் அப்படின்னு சொன்னாங்க. அது என்ன பண்ணுன்னா, சிம்பிளா நம்மளோட டிசையர், நம்மளோட ஆசை வந்து கிருஷ்ணரை நோக்கி போறக்கூடிய ஆசைகள் அதிகரிக்கும். இப்ப லெஃப்ட் போட்டுங்களா மாதாஜி? லெஃப்ட் ஃபுட்ல பாத்தீங்கன்னா 8 சிம்பிள்ஸ் இருக்கு. கீழ இருந்து மேல போற மாதாஜி. ஃபிஷ் வந்து நமக்கு தெரியும், மீன் நீர்ல இருக்கும் இல்லைங்களா, நீர்ல இருந்து எடுத்துட்டா அது தத்தளிச்சிடும் இல்லைங்களா. அது மாதிரி ஒரு சரண்டரான டிவோட்டிஸ் வந்து அந்த கடவுளுடைய திருவடியில சம்பந்தம் இல்லையன்னா ரொம்ப துடிச்சிட்டு போயிடுவாருன்றத சிம்பலைஸ் பண்ணுது. மாதாஜி, உங்க வாய்ஸ் கொஞ்சம் லோ ஆயிடுச்சு, கொஞ்சம் இன்க்ரீஸ் பண்றீங்களா? சாரி. ஏன் தொந்தரவு இல்ல இப்ப மாதாஜி? மீன் வந்து எப்படி நீர்ல இருந்து எடுத்துட்டா தத்தளிக்குதோ, அது மாதிரி ஒரு சரண்டர் டிவோட்டி கடவுளுடைய அசோசியேஷன் இல்லைன்னா துடிச்சிடுவாங்கன்றத சிம்பலைஸ் பண்ணுது. ஓகே, அர்த்த சந்திரா அது வந்து என்னன்னா, வாட் எவர் பியூர் டிவோட்டி என்ன விஷ் பண்றாங்களோ அது சத்தியமா நடத்தி கொடுப்பார் கிருஷ்ணர். ஓகேங்களா? அது மேல பாத்தீங்கன்னா ஒரு ட்ரையாங்கிள் இருக்கு இல்லைங்களா, இந்த ட்ரையாங்கிளுக்கு நம்ம 4 தெரிஞ்சுக்கணும். 3 விஷயங்களை தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட் 3 வந்து என்னன்னா, நம்மளுடைய வாழ்க்கையில இருக்கிற துன்பங்கள், பிறப்பு, இறப்பு, நோய் இருக்கு இல்லைங்களா, அதுல இருந்து காத்து கொடுப்பாரு. அப்புறம் நம்மளுடைய 3 குணங்கள், ரஜோகுணம், தமோகுணம், சத்வகுணத்திலிருந்து நம்மள சுத்த சத்வகுணக்கு ரீச் ஆகிறதுக்கு ஹெல்ப் பண்ணுவாரு. அப்புறம் 3 என்னன்னுங்களா, நம்மளுடைய செலஸ்டியல் பாடி, நம்ம இப்போ பக்தி பண்றோம், ஹையர் பிளானட் போலாம், இல்ல பண்ணல கர்மானால லோவர் அனிமல்ஸா பிறக்கலாம். இந்த அனிமல், ஹியூமன் லைஃப் அண்ட் செலஸ்டியல் 3த்துல இருந்தும் காப்பாத்தி கொடுப்பாரு. இப்ப 3 புரிஞ்சிச்சிங்களா? 4 இருக்கு அந்த இது. ஃபர்ஸ்ட் இந்த 3 புரிஞ்சிச்சிங்களா? 2 மூணாவது என்ன மாதாஜி? மூணாவது அனிமல், ஹியூமன், அனிமல்ஸ், மனுஷரு, அப்புறம் செலஸ்டியல் ஹையர் பிளானட்ஸ். ஓகே, இந்த 3த்துல இருந்து நம்மள விடுவிக்கிறாரு. எப்பன்னா நம்மளுடைய 3 திங்ஸ், தட் இஸ் பாடி, மைண்ட் அண்ட் நம்மளுடைய வாக்கு. ஓகே, சரீரா,
மனசு அண்ட் வேர்டு, இந்த மூணையும் நம்ம வந்து கிருஷ்ணர் மேல வைக்கணும். சோ டோட்டலி 4 3s. புரிஞ்சுச்சுங்களா மாதாஜி? புரியுது மாதாஜி. ஓகே. அப்போ வந்து அந்த ட்ரையாங்கிளுக்கு பக்கத்துல 4 பானைகள் இருக்கு பாத்தீங்களா? அந்த பானைகள் வந்து அந்த பானைகள் என்ன குறிக்குதுன்னா பக்தின்றத குறிக்குது. அந்த பானைக்குள்ள என்ன இருக்குதுன்னா அமிர்தம். அந்த அமிர்தம் வந்து ஹோலி ஃபுட். அவருக்கு சரண்டரான டிவோட்டிஸ்க்கு கிருஷ்ணா வழங்கிட்டே இருப்பாரு அந்த அமிர்தத்தை, ஹோலி ஃபுட்ட. அது என்னைக்குமே வந்து காலியாகாது. சரிங்களா? அதுக்கு மேல இன்னும் போட்டு பாத்தீங்கன்னா மாடுடைய காலு குழம்பு. ஓகே. அதுல வந்து எவ்வளவு தண்ணி இருக்கும்? கவ் ஹூஃப் அது குழி ஆகும் இல்லைங்களா? மழை வருது இல்ல நம்மளே தண்ணி ஊத்துறோம்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளவு அளவுக்கு தண்ணி நிரம்பும் அதுல? ஒரு ஃபியூ ml இல்லைங்களா? கொஞ்சம் தான் நிரம்பும். அந்த நீர் அளவு எப்படி அது மாதிரி வந்து கடவுள் வந்து சரண்டரான டிவோட்டிஸ அந்த மெட்டீரியலிஸ்டிக் லைஃப் ஆஃப் ஓஷன் இந்த கடக்கிறதுக்கு வேகமா ஹெல்ப் பண்ணுவாரு. சரிங்களா மாதாஜி? அதை இன்னொரு தடவை சொல்லிடுங்க. தண்ணி கொஞ்சம் தானே இருக்கும். நம்ம இப்ப மெட்டீரியலிஸ்ட் லைஃப வந்து கடக்கணும்னா, இந்த வேர்ல்ட் ஆஃப் ஓஷன் கடக்கணும்னா மெட்டீரியலிஸ்டிக் ஓஷனை கடந்து ரொம்ப வேகமா கடந்துடலாம் அவர் கூட இருந்தா. கிருஷ்ண உணர்வில் இருந்தா வேகமா கடந்துடலாம். நான் என்ன சொல்ல வரேன்னா மாதாஜி, அது வந்து நான் எக்ஸ்பிளைன் பண்றேன், ஒரே ஒரு செகண்ட். அவங்க என்ன சொல்ல வராங்கன்னா, இப்ப வந்து நம்ம சாகர சம்சாரான்னு சொல்றோம் இல்லையா, அதாவது இந்த சமுத்திரம் அதுதான் ஓஷன், இந்த மெட்டீரியலிஸ்டிக் ஓஷன்ன்றாங்க. அது அவ்வளவு பெரிய கடலா இருந்தாலும் இப்போ உங்களுக்கு அந்த குட்டி ஃபுட் மார்க் தான் நீங்க டக்குன்னு கடந்துருவீங்கல்ல, அவ்வளவு பெரிய ஓஷனும் அவ்வளோண்டு மாதிரி உங்களுக்கு தெரியும்னு சொல்லுவாங்க. மாதாஜி. அப்புறம் வந்து அந்த சங்கு இருக்கு இல்லைங்களா, சங்கு வந்து என்னன்னா இட் கிவ்ஸ் நாலேஜ் டு த டிவோட்டி, நாலேஜ். அப்புறம் அந்த வெற்றி நம்ம ஃபர்ஸ்ட் சாப்டர்ல படிப்போம் இல்லைங்களா, ஒருத்தர் ஒரு சங்கு, அதுவே அது வந்து அவங்களுடைய எனிமீஸ்க்கு பயத்தை கலக்குது இல்லைங்களா. விக்டரி ஒண்ணு நாலேஜ், இன்னொன்னு விக்டரி. அதுக்கு பிறகு இந்த அதுக்கு பக்கத்துல பாத்தீங்கன்னா 2 திங்ஸ் இருக்குது. ஒண்ணு வந்து பவ், ஆரோ, அம்பு இல்லைங்களா, ஆரோ பவ். பவ் வந்து என்ன, பவ் வந்து என்ன குறிக்குதுன்னா வில்லு. அது வந்து ஒருத்தரோட சரண்டர் டிவோட்டிக்குள்ள இருக்கிற கஷ்டங்கள், டிஸ்ட்ரெஸ் எல்லாத்தையும் நீக்கிட்டு இட் இன்க்ரீசஸ் த பிளிஸ்ஃபுல்னஸ் ஃபார் எ டிவோட்டிஸ். அதனால பிரேம பக்தி அதிகமாகி அவங்க அதுல மூழ்கி இருப்பாங்க. மாதாஜி புரிஞ்சிச்சுங்களா? 2 விஷயம். ஒண்ணு அவங்களுடைய துக்கத்தை அழிச்சிருது, பிரேம பக்தி அதிகரிக்குது. சரிங்களா? அதுக்கு மேல ஒரு ரவுண்டா தெரியுது இல்லைங்களா, அது வந்து ஆகாசம். ஆகாசம்ன்றது என்னன்னா ஒரு சரண்டரான டிவோட்டிக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பா இம்ப்ரூவ் ஆகி டிவோஷனல் சர்வீஸ்ல lastly to reach the conjugal love help பண்ணுது. There are 4 stages மாதாஜி. One is master and servant relationship. நம்ம சர்வெண்டா இருந்து கடவுளை மாஸ்டர் மாதிரி நினைச்சிட்டு சர்வீஸ் கொடுக்கலாம் ஒண்ணு. அப்புறம் அதுக்கு அடுத்தது வந்து ஃப்ரெண்ட்ஷிப், அவர் நம்ம வந்து அவரை நண்பரா ஏத்துக்கலாம். அதுக்கு மேல பாத்தீங்கன்னா பேரண்ட்ஹுட், அந்த யசோதா மாதா கிருஷ்ணர் இருக்காருங்களா, அது பேரண்ட்ஹுட். அதுக்கு மேல ராதா கிருஷ்ணா ரிலேஷன்ஷிப், கான்ஜுவல் லவ். இது மாதிரி ஸ்டெப்ஸ்ல வாட் எவர் த ரிலேஷன் இஸ், நமக்கு கடவுளுக்கு என்ன ரிலேஷன்ஷிப் இருந்தாலும் அதுக்குரிய டிரான்ஸ்டென்டல் நாலேஜும் அதுக்குரிய ரோலும் அவரு ஏத்துட்டு நம்மள ஸ்டெப் பை ஸ்டெப்பா வழி நடத்திட்டு கூட்டிட்டு போவார். மாதாஜி குறிக்கல். Thank you so much Mataji. Just ஒரே ஒரு thank you very nice Mataji, excellent, thank you so much Mataji. ஒரு சின்ன சங்கீதா மாதாஜி சொல்லுங்க. இத பிரசன்டேஷனா நீங்க பண்ணி எனக்கு ஷேர் பண்ண முடியுமா? பிரசன்டேஷனா பிடிஎஃப்ல பிபிடில வந்து ஒரு கால போட்டுட்டு நீங்க சொன்ன பாயிண்ட்ஸ் ஒரு ஐட்டம் எடுத்துட்டு அத ஒரு லைன்ல எக்ஸ்பிளைன் பண்ணுங்க. அங்க ஷார்ட்டா எக்ஸ்பிளைன் பண்ணா கூட போதும் மாதாஜி. ஒரு லைன் போட்டு எனக்கு அனுப்புங்க மாதாஜி. அந்த கடை
மாதாஜி இந்த கடைசியா சொன்னது மட்டும் இன்னொரு தடவை சொல்லுங்க மாதாஜி. அந்த ரவுண்ட் தான் கொஞ்சம் புரியல. அந்த ரெண்டு ரவுண்ட், அந்த ரெண்டு சர்க்கிள் இல்ல இருக்குது இல்ல ரவுண்ட் வந்து ஆகாஷ மாதாஜி. ஆகாசம். இப்ப நம்ம ஆகாசத்துல கிளவுட்ஸ் இருக்கு இல்லீங்களா, கிளவுட்ஸ் எல்லாம் கிளியர் ஆச்சுன்னா சூரியர் பகவான் நல்லா தெரியறாரு இல்லீங்களா. அது மாதிரி அவரை நம்மள இமிடியட்டா நமக்கு எல்லா ப்ரொமோஷன்ஸ் கொடுக்க மாட்டார் மாதாஜி. நம்மளுடைய ஸ்டெப் பை ஸ்டெப் இப்ப நம்ம ரூல்ஸ் இவர் பிரபுபாதா சொல்றாரு இல்லைங்களா ரூல்ஸ். ஃபர்ஸ்ட் வந்து அந்த 16 ரவுண்ட்ஸ் பண்ணணும் சொல்லிட்டு 4 ரெகுலேட்டிவ் பிரின்சிபல்ஸ் கொடுத்து இருக்காரு இல்லைங்களா. அது மாதிரி நமக்கு பக்தின்றது சர்வ் பண்றதுக்கு 4 ஸ்டேஜஸ் இருக்கு மாதாஜி, 4 நிலைகள். ஒண்ணு வந்து கடவுளை நம்மள வந்து மாஸ்டரா வைக்கலாம், மாஸ்டரா வச்சு நம்ம வேலைக்கார மாதிரி அவருக்கு சர்வ் பண்ணலாம். அது ஃபர்ஸ்ட் ஸ்டேஜ். செகண்ட் ஸ்டேஜ் வந்து மாதாஜி சொல்லுங்க மாதாஜி. ரெண்டாவது வந்து நண்பன். இன்னும் நம்மளுடைய அன்பு அதிகரிச்சா அப்ப வந்து நண்பன்ற மாதிரி இருக்கும் இல்லைங்களா ரிலேஷன்ஷிப். அர்ஜுனன் சொல்லலாம் இதுக்கு. ஆமா மாதாஜி, ஃப்ரெண்ட்ஷிப். இப்போ வந்து தேர்ட் ஸ்டேஜ்னு எடுத்துட்டா இன்னும் அன்பு அதிகரிக்குது, அதனால லெவல் ப்ரொமோட் ஆகுது. அப்போ வந்து யசோதா மாதாஜி அண்ட் கிருஷ்ணா மகன் தாய் தந்தை உறவுகள் வருது சரிங்களா. அதுக்கு அடுத்தது அது இன்னும் நல்லா ஆச்சுன்னா he will promote us to conjugal love. இப்ப ராதா கிருஷ்ணா இருக்காங்களா, அவங்க 2 பேரும் இன்டர்னல் அண்ட் எக்ஸ்டர்னல் எனர்ஜின்னு சொல்றோம் இல்லைங்களா, அந்த ஸ்டேஜுக்கு போறார் மாதிரி. சோ ஸ்கை என்ன பண்ணுதுன்னா ஸ்டெப் பை ஸ்டெப் இம்ப்ரூவ்மெண்ட்ன்றத குறிக்குது. ரொம்ப அருமையா இருந்தது மாதாஜி. Thank you so much மாதாஜி, வெரி நைஸ். நீங்க வந்து என்னன்னா ஃபர்ஸ்ட் வந்து இந்த பாதம் இந்த பிக்சர் போட்டுக்கோங்க, அப்புறம் அந்த ஒரு ஐட்டம் ஒரு பேஜ்ல போட்டு நீங்க பண்ணலாம், அவசரம் இல்ல. இல்லனா யாராவது பண்றவங்க கிட்ட ஹெல்ப் வாங்கிக்கோங்க, நீங்க டெக்ஸ்ட் ஒண்டி பண்ணலாம். யாராவது பண்றீங்களா, பொம்மை ஒண்டி போட்டு கொடுக்குறீங்களா அவங்களுக்கு பிரசன்டேஷன்ல? ஏங்க ஏதாவது கேட்டா நான் எக்ஸாம் மாதிரி சைலண்ட் ஆயிடுறீங்க ஸ்டூடெண்ட்ஸ் மாதிரி. லெவல் 3ல எவ்வளவு நல்லா பிரசன்டேஷன் பண்ணிருக்கீங்க நீங்களா. இது செய்யறதுக்கு தெரியும்ல. இல்ல தெரிஞ்சவங்கள பத்தி தான் கேக்குறேன், தெரியாதவங்க இட்ஸ் ஓகே. தெரிஞ்சவங்க இங்க வந்து என்ன மாதாஜி 41 பேர்ல வந்து பேருக்கு தெரியும், ஆனா கம்முன்னு இருக்காங்க. சங்கீதா மாதாஜி யாரும் உங்களுக்கு ஹெல்ப் பண்ண ரெடியா இல்ல மாதாஜி, நீங்க தான் இல்ல மாதாஜி. என்ன தெரியும் மாதாஜி நான் சொல்றேன் மாதாஜி, அவங்களுக்கு சங்கீதாக்கு சொல்ல வேண்டாம், அவங்க ஹெல்ப் பண்ணணும், அவங்களுக்கு சொல்ல தெரியுமே அவங்க. சரி ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சிங்கர் ஹரே கிருஷ்ணா கேளுங்க. I can help her out. உஷா மாதாஜி சொல்லுங்க. ஓகே உஷா மாதாஜி அன்புக்கரசன் மாதாஜி 2 பேரும் ஹெல்ப் பண்ணி already I planned. Very nice மாதாஜி, thank you so much. மாதாஜி கொஞ்சம் இங்கிலீஷ்ல பண்ணுங்க, நீங்க எல்லாம் தமிழ்ல வேற பாதி வச்சிருக்கீங்களா. நேத்து பிரசன்டேஷன் தமிழ் நான் இங்கிலீஷ்ல என்னால பண்ண தெரியும், அது எனக்கு தெரியும், பட் எனக்கு தமிழ் படிக்க முடியாது. உங்க பிரசன்டேஷன் 2-3 அம்சிங்க இல்லையா, பாக்கியம் அம்சி விட்டுருங்க. டீச்சிங்ஸ் ஆஃப் லாட். ஆமா தமிழ் தான், தமிழ்ல நான் பண்றதே இல்ல நானு. I do only in English. சாரி, அது சிங்காரன் செல்வன் ப்ராப்ளம் மறந்துட்டேன். சோ நீங்க எனக்கு அம்சி விட்டுருங்க, அந்த டீச்சிங் ஆஃப் லாட் சைத்தன்யா கொஞ்சம் அம்சிடுறீங்களா. ஓகே ஷூர், thank you so much சார். இந்த பிரசன்டேஷன் மாதாஜி நீங்க சேர்ந்து அவங்களோட பண்ணி விட்டுருங்க. அன்பரசன் அவங்க போட்டுக்கோங்க, நீங்க கோஆர்டினேட் பண்ணிக்கலாம். and when do you need பண்ணிட்டு சமத்தா பண்ணீங்கன்னா நான் வந்து ரொம்ப அனுபவிப்பேன். நன்றி so much. ஹரே கிருஷ்ணா. அப்புறம் சங்கீதா மாதாஜி வந்து நம்மளோட நியூ டீச்சர், எல்லாரும் வந்து அவங்களுக்கு ஒரு ஹரே கிருஷ்ணா போடுங்க. உஷா மாதாஜி வந்து சூப்பர் டீச்சர் ஆக போறாங்க. சூப்பர் டீச்சர்னா அவங்க வந்து 3 o'clock மேட்ச், 3 o'clock. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3 மணி மேட்ச், 7 மணி மேட்ச். உஷா மாதாஜி வாழ்த்துக்கள். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. வாழ்த்துக்கள் மாதாஜி. சோ என்னோட சின்ன ரிக்வெஸ்ட், இங்க இருக்கிற அட்மின்ஸ் எல்லாம் கொஞ்சம் டிவோட்டிஸ் எல்லாம் கொஞ்சம் எந்த விதத்துல உங்களால ஹெல்ப் பண்ண முடியுமோ SMS வாட்ஸ்அப் பண்ண முடிஞ்சா ஓகே, இல்ல அவங்களுக்கு கிளாஸ்ல வந்து ஸ்லோகங்கள் படிக்க முடியுற ஹெல்ப்போ. ஏன்னா உஷா மாதாஜிக்கு எல்லாம் படிக்க வரும், ஆனா அவங்க டயர்ட் ஆயிடுவாங்க. 2 கிளாஸ் எடுத்தா எவ்வளவு கஷ்டம்னு எனக்கு தெரியும். சோ அந்த மாதிரி ஹெல்ப் யாரால என்ன பண்ண முடியுமோ கிருஷ்ணா இல்ல காயத்ரிக்கு மெசேஜ். மாதாஜிக்கு நான் போறேன் மாதாஜி, நான் ஸ்லோகம் வாசிப்பேன். யாருங்க போறது? 7 o'clock புஷ்பா மாதாஜி 7 o'clock அவங்க வாசிப்பாங்க. மாதாஜி 3 o'clock விஜயகுமாரி கேன் ரிசைட் மாதாஜி. விஜயகுமாரி ஃபோன் பண்ணிட்டாங்க, அவங்க 3 மணிக்கு அவங்க வாசிக்கிறேன்ட்டு. அட்வான்ஸ் லெவலுக்கு நான் எல்லா விதத்துலயும் சொல்றேன். not only that admin co-host மியூட் பண்றது அன்மியூட் பண்றது சின்ன சின்ன வேலை இருந்தாலும் ஃபர்ஸ்ட் கொஞ்சம் ஹெல்ப்பா இருக்கும். சங்கீதா மாதாஜியும் ஐடி இருந்துட்டு யாரெல்லாம் 4-5 பேர் சேர்ந்தா கூட ஓகே, சரிங்களா மாதாஜி? வாசிக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்ண முடியும் மாதாஜி, அவ்வளவுதான்.
அதான் சொல்றேன், உங்களால பண்ண முடியும், ஹெல்ப் பண்ணணும்னு என்ன இருந்துச்சுன்னா எல்லாமே பண்ணலாங்க. நான் வந்து தமிழே அட்மினிஸ்ட்ரேட்டிவா சேர்ந்தேன், தமிழ் தெரியும் கொடுத்தா நான் பண்றேன் முத்தாஜி. என்ன மாதாஜி பண்றது அன்மியூட் பண்றதெல்லாம் எப்படின்னு சொன்னா நான் பண்றேன் முத்தாஜி. எக்ஸாக்ட்லி. சோ நீங்க வந்து கோஆர்டினேட் பண்ணிக்கோங்க, அவங்க எல்லாம் ஹெல்ப் பண்ணுவாங்க. உஷா மாதாஜி எதுவா இருந்தாலும் நீங்க காயத்ரி அண்ட் கிருஷ்ணாக்கு மெசேஜ் பண்ணீங்கன்னா உங்க டாஸ்க் என்னன்னு சொல்லிட்டு அவங்க அசைன் பண்ணிடுவாங்க. சரிங்களா? இதோட நம்ம பாகவத முடிக்கலாம். ஐ நோ மத்தவங்க எல்லாம் ஒண்ணா எக்ஸ்பிளைன் பண்ண போறீங்க. போலிங் क्वेश्चंस. ஒரே ஒரு ஆஞ்சநேயர் கதை நான் சொல்றேன், ஏன்னா நாளைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. சோ ஐ டோன்ட் வாண்ட் டு லீவ். சோ ஆஞ்சநேயர் விட்டேன், சாரி, நான் வந்து சுக்ரீவர் பத்தி சொல்ல வந்தேன் இல்லையா? சோ நேத்து சொன்னீங்க, நான் அதை வந்து கம்ப்ளீட் பண்ணணும்னு நினைச்சேன். சிநேகிதருக்கு சுக்ரீவரோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா, சுக்ரீவர் வந்து 4 ரீசன்னால வந்து கிருஷ்ணர் அவரை தேர்ந்தெடுத்தாரு. ஃபர்ஸ்ட் அவங்களோட அண்ணா உங்களுக்கு வந்து அவர் எங்க இருந்தாலும் அழிச்சிடுவாரு. ஒரு செகண்ட், நான் என்ன ஸ்பாட்லைட்ல கொண்டு வரேன். அவர் வந்து சுக்ரீவர் ஏன் மாதாஜி ஸ்கிரீன் ஸ்டாப் பண்ணீங்களா? தேங்க்யூ. சோ சுக்ரீவர் வந்து என்னன்னா, இப்ப வந்து சுக்ரீவரோட அண்ணா வந்து அவரை வந்து ரொம்ப மோசமா நடத்தினது உண்டு இல்லாம அவர் வந்து அவரோட பொண்டாட்டியும் தூக்கிட்டு போய் வச்சுக்கிட்டாரு. அது உண்டு இல்லாம சுக்ரீவர் எங்க இருந்தாலும் அவரை அழிக்கணும்ன்ற எண்ணத்தால அவர் அந்த பர்டிகுலர் மலை, அந்த மலை ஒண்டி அவர் அப்ரோச் பண்ண முடியாது. ஆனாலும் அவர் என்ன பண்ணுவாரு, ஏன்னா அந்த மலையில அவர் கால் விழுந்துச்சுன்னா அவர் அழிஞ்சிடுவாரு. அதனால கரெக்டா குரங்கு இல்லையா, அந்த இன்னொரு மலையில இருந்து கரெக்டா அந்த பாதத்தை வந்து சுக்ரீவர் மலையை வச்சுட்டு கொடுத்தாரு. ஒரு தடவையும் அந்த மாதிரி பண்ணுவாங்க. அந்த மாதிரி இருக்கச்சே என்ன ஆகுறதுன்னா, நம்மளோட சுக்ரீவர் வந்து இந்த இவ்வளவு ஒரு இந்த நிலைமையில என்ன ஆகுதுன்னா, அவர் வந்து ராமர் பார்க்க வர்றாரு. ஆஸ் யூசுவல் அவருக்கு வந்து என்ன இருந்தாலும் பயம் இல்லையா, ஏன்னா ராஜானா என்ன இருக்கும் அவர் ஆளான். அதனால ஆஞ்சநேயர் அவரை போய் சொல்லிட்டு சன்னியாசி வேஷத்துல அவரையும் நம்மளோட நம்ம லக்ஷ்மணனையும் பாக்குறாரு. சன்னியாசினா ரொம்ப மரியாதை கொடுப்பாங்க இல்லையா, எல்லாம் பார்த்துட்டு நல்லா போயிட்டு இருக்கச்சே ராமர் கேட்கிறாரு, நீங்க சன்னியாசி தானே, இந்த மாதிரி சும்மா பேசிட்டு இருக்காரு. சன்னியாசியா இருக்கச்சு ஏன் இவ்வளவு விலை உயர்ந்த நெக்லஸ் போட்டிருக்கீங்க? ஹனுமான் கேட்கிறாரு, உங்களுக்கு தெரியுதான்னு. லக்ஷ்மணன் என்ன நெக்லஸ் எதுவுமே போடலையே. ராமர் கண்டுபிடிதான் அவர் போடுற நகை தெரியாது. ஏன்னா சின்னப்போ அவர் குழந்தையா இருக்கச்சே ராமர் எப்படி இருப்பாருலாம் கேட்கச்சே அவர் எப்படின்னா அவரே வந்து அவர்தான் ராமர் எனக்கு எப்படி தெரியும்னா அவர் உங்க கழுத்துல இருக்கிற நெக்லஸ் கண்டுபிடிப்பாரு. உடனே அவர் வந்து மாருதி, அதாவது அனுமானோட ரூபம். அவரால் அந்த சந்தோஷத்துல வந்து அந்த சன்னியாசி கடைபிடிக்க முடியல. அதுதான் அப்படியே அவர் ரூபம் வந்து அனுமார் ஆகுது. அன்னில இருந்துதான் இந்த கதை கண்டினியூ ஆகுது. ரெண்டாவது சுக்ரீவர் என்ன சொல்றாரு, சுக்ரீவர் வந்து எதுக்குன்னா அவர் வந்து சூரிய வம்சத்துல சேர்ந்தவர், அது சூரிய சப்போர்ட். அது ஒன்றும் இல்லாம சுக்ரீவருக்கு வந்துதான் சீதாமாவும் செலக்ட் பண்ணாங்க. அவங்க அந்த நகை தூக்கி போடுறாங்க இல்லையா, அவங்க வந்து லக்ஷ்மி மாதாஜி, அவங்க வந்து கரெக்டா அந்த நகையை வந்து சுக்ரீவர் கையில தான் விழுது. அதனால அவங்களும் சுக்ரீவரை தான் செலக்ட் பண்ணாங்க. சோ நம்ம நிறைய சொல்றோம், ஓ சுக்ரீவர் அவர் வந்து தப்பா சேர்த்துட்டாரு, எதுவுமே தப்பு இல்லை, அவ்வளவு கரெக்ட். அப்புறம் அந்த நகையை வந்து ஐடென்டிஃபை பண்றதுக்கு அவர் கொண்டு வந்து கொடுக்குறாரு. ராமர் வந்து செக் பண்ணிட்டு எதுக்கும் கிராஸ் செக் பண்ணலான்னு லக்ஷ்மணன் கிட்ட இது கரெக்டான்னு கேட்கிறாரு. லக்ஷ்மணன் பார்த்துட்டு எனக்கு தெரியாது அப்படின்னு, என்னடா இவ்வளவு வருஷம் இருக்கேன்னு, நீங்க வந்து எனக்கு அந்த கொலுசு காட்டினீங்கன்னா கண்டுபிடிச்சிருவேன், ஏன்னா நீங்க சொல்ற எதுவுமே நான் பார்த்ததே இல்லை அப்படின்னு. சுக்ரீவருக்கு ஹார்ட்டே நின்றுச்சு. இப்படி ஒரு தம்பி, அதாவது அண்ணியோட பாதங்களை தான் பாக்குற ஒரு தம்பி, எனக்கும் ஒருத்தன் இருக்கானே, என்னோட பொண்டாட்டியே தூக்கிட்டு ஓடிட்டானே அப்படின்னு அவரு அந்த நினைக்கிறாரு. சோ சுக்ரீவருக்கும் ராமருக்கும் சும்மா ஃப்ரெண்ட் இருக்கிற இப்ப மாதிரி, ஏ லெட்ஸ் பி ஃப்ரெண்ட்ஸ் யா அப்படின்னு சொல்லிட்டு நாளைக்கு ஐ டோன்ட் லைக் யூ டோன்ட் ஷோ மீ யுவர் ஃபேஸ். இல்ல, கல்யாணம் திருமணத்துல எப்படி மனைவி கணவன் அப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரி ராமரும் சுக்ரீவரும் அக்னி சுத்தி நான் உனக்கு எப்பவுமே ஹெல்ப் பண்ணுவேன், அதே மாதிரி நீ எனக்கு ஹெல்ப் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ராமிஸ் பண்ணதா அவங்களோட ஃப்ரெண்ட்ஷிப். அப்படி நடந்ததாலதான் சுக்ரீவருக்கு ராஜாங்கம் கொடுத்த அப்புறம் கூட சுக்ரீவர் மறந்துட்டாரு. ஆனாலும் ராமருக்கு கோபம் வராம பொறுமையா புரிஞ்சுக்கிட்டு அப்புறமா வந்து அவர் ஹெல்ப் பண்ணாருன்றதுதான் கதை. சோ இது ராமாயணம். இன்னைக்கு ராமர் ஸ்பெஷாலிட்டினால கொஞ்சோண்டு ராமாயண கதை என் வாயில சொல்லணும்னு ஆசைப்பட்டேன். அந்த சான்ஸ் கொடுத்ததுக்கு எல்லாருக்கும் தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா நமோ நமோ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சான் பண்ணலாமா?
Hare Krishna, Hare Hare Krishna, Krishna, Hare Krishna Krishna, Krishna, Krishna Hare Krishna, Hare, Hare Hare Rama, Hare, Hare Rama, Hare Rama Rama, Rama, Hare Hare Rama, Hare, Hare Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Krishna Rama, Krishna, Hare Hare Rama, Krishna, Rama Hare Rama, Krishna, Hare Krishna Hare, Krishna, Hare Hare Hare, Krishna, Hare Hare Krishna, Rama, Krishna Hare Krishna, Rama, Hare Rama Hare, Rama, Hare Hare Rama, Hare, Hare Rama, Rama Rama, Hare Hare Hare, Krishna, Hare Krishna, Krishna Hare Krishna, Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna Mataji. ஹரே கிருஷ்ணா. இங்க எனக்கு ஒரு குட்டி டிவோட்டி இருக்காரு, உங்களுக்கு காட்டுறேன். ரொம்ப பக்திமான். அதாவது ராமாயணம் மகாபாரதம் கிருஷ்ணர்னா இவருக்கு ரொம்ப பிடிக்கும். இவர் விட்டே போக மாட்டார், ஃபுல்லா கேட்பாரு. ஹரே கிருஷ்ணா சொல்லு. ஹரே கிருஷ்ணா. ஐயோ அப்பா, ஹரே யார் நீங்க வளர்க்கறீங்களா? ஆமா, அது ஒரு பெரிய கதை, நாளைக்கு சொல்றேன். 2 பொண்ணு. மாதாஜி, இன்னைக்கு ஈவினிங் 7 மணி கிளாஸ் உண்டா? எங்க வீட்டுல ராட்வைலர். இன்னைக்கு ஃப்ரைடே, இன்னைக்கு சாட்டர்டே 7 மணிக்கு என்ன கிளாஸ்? இது சைத்தன்யா, டீச்சிங் ஆஃப் சைத்தன்யா உண்டா? சாட்டர்டே சண்டே கிளாஸ் இல்ல, நம்ம 18 டேஸ்க்கு அப்புறம் தான் கண்டினியூ பண்ணனும் சைத்தன்யா. பார்க்கலாம். இல்ல 10th ஓட முடியுது. இன்னைக்கு 4 மணி கிளாஸ் இருக்கு, அட்வான்ஸ் கிளாஸ் வந்துருங்க. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. Thank you so much. ஹரே கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா. Thank you எல்லாருக்கும் ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா மாதாஜி, சங்கீதா மாதாஜி எல்லாருக்கும் ஆல் தி பெஸ்ட். ஹரே கிருஷ்ணா. நாளைக்கு வந்து 6 o'clock just half an hour சந்திக்கலாம், சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. Hare Krishna. சிங்காரன் செல்வம் பிரபு, ஹரே கிருஷ்ணா.